மாதாஜி வந்திருக்காங்களா? அவங்க வந்திருக்காங்க மாதாஜி, அப்பயே தெரிஞ்சது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயமுதீரே. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். நஷ்டப்பிராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓகே, இன்னைக்கு நாம ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாக்கய சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலி ஸ்வயம் ரூபா ராமய்யம் ததா சிவபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबन्धु जगत्पते भूपेशा गोप्यकान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. पाञ्चकल्पदारूढ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஸோ நாம் இப்போ 69வது அத்தியாயம் படிக்கிறோம் இல்லையா? எஸ், புஷ்பா மாதாஜி எல்லாருமே டேக் த ரவுண்ட். ஓகே, ஐ திங்க் ஜெயந்தி மாதாஜி, சேதுலட்சுமி மாதாஜி, கலாவதி மாதாஜி, புஷ்பா மாதாஜி, அன்சியா மாதாஜி வாசிக்காத, ஜானகிராமன் பிரபு யூ ஆல்சோ படிங்கோ, பத்மா மாதாஜி. ஓகேங்களா? எக்ஸப்ட் அனுஷியா மாதாஜி தான் படிக்கிறது கிடையாது, மிச்சம் பேர் எல்லாரும் படிங்க. சரிங்களா? ஒரு நிமிஷம் நான் ஸ்கிரீன் இது போடுறேன், இருங்க, இங்கிலீஷ் போட்டுறேன். பிரேமா மாதாஜிக்கு மாதாஜி அவங்க ஊரு ஹீட் சாங்கல மாதாஜி இப்பவே ஈரோடு முந்தா நாள் 100.2 இருந்தது அவங்க ஊரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாழ்க. அது இல்லாம நைட் எல்லாம் கண்ணு முச்சு படிச்சுப்பாங்க போல. ஓகே, படிக்கிறேன். ஓ, இந்த எக்ஸாம்காகவா? நேத்து இருந்து மழைதான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மதுரையில நல்ல மழை மாதாஜி. நல்ல மழை. கிரேட். ஓகே, நாரதர் வந்து அனைத்து மாளிகைக்குள்ளயுமே வந்து அவர் வந்து பிரவேசிக்கிறார் இல்லையா? அதாவது போய் விசிட் பண்றார். எஸ், இது எதனுடைய இது வந்து பேக்ரவுண்ட் ஸ்டோரி. நரகாசுரனை வதம் செய்து அந்த 16,000 பேர் 16,100 8 பேர். ஒரு நிமிஷம், 8 பேர். ஒரே நிமிஷம் வாசிங்கோ, நான் மியூட்ல இருக்கேன், நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அத்தியாயம் 69. கிருஷ்ணரின் மாளிகைக்கு நாரத முனி செல்கிறார். பகவான் கிருஷ்ணர் நரகாசுரன் என்னும் பௌமாசுரன் என்று அழைக்கப்பட்ட அசுரனை வதம் செய்த பின் 16,000 பெண்களை மணந்தார் என்று நாரத மகாமுனிவர் கேள்விப்பட்டார். கிருஷ்ணர் தம்மை 16,000 வடிவங்களில் வியாபித்துக் கொண்டு ஒரே சமயத்தில் ஒவ்வொரு மனைவியையும் தனித்தனியான மாளிகைகளில் மணம் செய்தார் என்று அறிந்த நாரதர் ஆச்சரியமடைந்தார். இத்தனை மனைவியருடன் கிருஷ்ணர் எப்படி குடும்பம் நடத்துகிறார் என்று அறிய ஆவல் கொண்ட நாரத முனி கிருஷ்ணரின் லீலைகளை காணும் நோக்கத்துடன் அவரின் பல்வேறு மாளிகைக்கு விஜயம் செய்யலானார். நாரதர் துவாரகையை அடைந்த போது அங்கிருந்த பூங்காக்களும் தோட்டங்களும் வண்ண வண்ண மலர்களால் நிறைந்த ஏரிகளும் குளங்களும் காணப்பட்டன. அவற்றில் அல்லி மலர்கள் நிறைந்திருந்தன. தடாகங்களில் நிறைந்திருந்த அன்னங்களும் நாரைகளும் எழுப்பிய ஒலி எங்கும் எதிரொலித்தது. நகரில் 9 லட்சம் விசாலமான மாளிகைகள் இருந்தன. அவை முதல் தரமான பளிங்கு கற்களால் கட்டப்பட்டிருந்தன. அவற்றின் கதவுகள் வெள்ளியால் ஆனவை. வீடுகளிலும் மாளிகைகளிலும் தூண்கள் மாணிக்கம், மரகதம் போன்ற மணிகளால் பதிக்கப்பட்டு தரைகள் அபூர்வ ஒளி வீசுபவையாகவும் அமைந்திருந்தன. வீதிகள், தெருக்கள், சந்துகள், சந்திகள், கடை தெருக்கள் எல்லாம் அழகு செய்யப்பட்டு விளங்கின.
நகரம் முழுவதும் வசிப்பதற்கான வீடுகளும் சபை கூடங்களும் ஆலயங்களும் பல்வேறான திறனுடன் அமைக்கப்பட்டு அழகாக காட்சியளித்தன. இவ்வாறு துவாரகை அழகுடன் பிரகாசித்தது. நெடுஞ்சாலைகளும் சந்திப்புகளும் வீதிகளும் சந்துகளும் வீடுகளின் முன்புறங்களும் துப்புரவாக விளங்கின. பாதைகளில் இடைவெளிகளில் நிழல் தரும் மரங்கள் பாதசாரிகளை வெயிலின் வெப்பத்திலிருந்து காப்பாற்றின. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த வாசிக்க மாதாஜி, யாராவது வாசிக்கிறேன்? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத்தனை அளவுகள் வாய்ந்த துவாரகாபுரியில் முதற் கடவுளாகிய பகவான் கிருஷ்ணரின் பல வாசஸ்தலங்கள் இருந்தன. உலகின் பல பாகங்களிலிருந்து மாமன்னர்களும் அரசகுமாரர்களும் கிருஷ்ணருக்கு வணக்கம் செலுத்த இம்மாளிகைக்கு வந்தனர். இம்மாளிகைகளை தேவ சிற்பியான விஸ்வகர்மா தாமே நேரில் வடிவமைத்தார். அவர் தம் திறமைகளெல்லாம் பயன்படுத்தி இவற்றை அமைத்தார். இவ்வாறான 10,000க்கும் மேற்பட்ட மாளிகைகளில் ஒவ்வொன்றிலும் கிருஷ்ணரின் ஒவ்வொரு ராணி வசித்தார். அந்த மாளிகைகள் ஒன்றினுள் நாரத முனி பிரவேசித்தார். அம்மாளிகையில் தூண்கள் பவளங்களாலும் உட்கூரைகள் பல்வேறான மணிகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. சுவர்களும் விதானங்களும் பல வகையான மரகத கற்களால் அழகு செய்யப்பட்டிருந்ததால் அவற்றிலிருந்து மனோகரமான ஒளி வீசியது. விஸ்வகர்மா அமைத்திருந்த பல விதானங்கள் முத்துக்கள் பதிக்கப்பட்டு அழகாக காணப்பட்டன. தந்தத்தால் செய்யப்பட்டு பொன்னாலும் மணிகளாலும் அலங்கரிக்கப்பட்ட இருக்கைகள் அங்கு போடப்பட்டிருந்தன. மாளிகையினுள் எரிந்து கொண்டிருந்த தூபங்களின் புகை சாளரங்களிலிருந்து வெளிப்பட்டன. அந்த புகையை மேகங்களென எண்ணி மயங்கிய மயில்கள் மகிழ்ச்சியாய் நடனமாடின. அங்கிருந்த பணிப்பெண்கள் அழகிய தங்கச் சரங்களாலும் கைவளையல்களாலும் ஆடைகளாலும் தம்மை அலங்கரித்திருந்தனர். ஆண் ஊழியர்கள் நேர்த்தியான ஆடைகளை அணிந்து தலையில் தலைப்பாகை மற்றும் காதுகளில் குண்டலங்களுள் தோன்றினர். அப்பணியாட்களும் பணிப்பெண்களும் பல்வேறான அலுவல்களில் ஈடுபட்டிருந்தார்கள். நாரதர் சென்று பார்த்த மாளிகை ருக்மணியின் மாளிகை. அங்கு அவர் கையில் சாமரத்துடன் பகவான் கிருஷ்ணருக்கு விசிறிக் கொண்டிருந்தார். முதற் கடவுளாகிய கிருஷ்ணர் நாரத முனிவரால் வணங்கப்படுபவர் என்றாலும் அவர் நாரத முனி மாளிகையினுள் வருவதைக் கண்டு ருக்மணியின் கட்டிலை விட்டு இறங்கி நின்று முனிவருக்கு தம் மரியாதையை தெரிவித்தார். உலகம் முழுவதற்கும் ஆசானான ஸ்ரீகிருஷ்ணர் நாரதர் போன்ற ஒரு மகா முனிவருக்கு எவ்வாறு மரியாதை செலுத்தப்பட வேண்டும் என்பதை உலகத்தினருக்கு அறியப்படுத்தும் பொருட்டு தம் மணிமுடி நிலத்தில் பட தலை வணங்கி நாரத முனிக்கு வணக்கம் தெரிவித்தார். கிருஷ்ணர் தலை வணங்கியது மட்டுமின்றி நாரத முனியின் பாதங்களை தொட்டு கைகளால் அவரை ஆசனத்தில் அமரும்படி வேண்டினார். பக்தர்களால் வணங்கப்படும் பகவான் கிருஷ்ணர் எல்லோரின் வணக்கத்திற்குரிய ஆன்மீக குரு ஆவார். அவரின் பாத கமலங்களிலிருந்து புறப்படும் கங்கை நீர் உலகங்களிலும் புனிதப்படுத்துகிறது. தகுதி வாய்ந்த பிராமணர்கள் அவரை வணங்குகிறார்கள். அதனால் அவர் பிரஹ்மண்ய தேவா என்று அழைக்கப்படுகிறார். பிரஹ்மண்ய என்றால் பிராமண தகுதிகள் அனைத்தையும் முழுமையாக பெற்றிருப்பவன் என்று பொருள். அத்தகுதிகள் இருங்க நீங்க 2 பேராகிராஃப் படிச்சீங்க. 2 பேராகிராஃப் முடிஞ்சது. வெயிட், அடுத்தவங்க வாசிக்க. ஹரே கிருஷ்ணா படிக்கிறீங்களா? பிராமணிய என்றால் பிராமண தகுதிகள் அனைத்தையும் முழுமையாக பெற்றிருப்பவன் என்று பொருள். அத்தகுதிகளான உண்மையுடன் இருத்தல், தன்னடக்கம், புனிதம், புலனடக்கம், எளிமை, முழுமையான அறிவு, பக்தி தொண்டு. பகவான் கிருஷ்ணரிடம் இத்தகுதிகள் அனைத்தும் உள்ளன. இத்தகுதிகள் அனைத்தையும் பெற்றிருப்பவர்கள் தாமும் கிருஷ்ணரை வணங்குகிறார்கள். கிருஷ்ணருக்கு லட்சக்கணக்கான நாமங்கள் உள்ளன. அவை விஷ்ணு சகஸ்ர நாமம் எனப்படும். அவையெல்லாம் அவரின் பரமமான தன்மைகள் குறிப்பவை. துவாரகையில் கிருஷ்ணர் ஒரு முழுமை பெற்ற மனிதராக வாழ்ந்தார். எனவே அவர் நாரதரின் பாதங்களை கழுவி அந்நீரை தலையில் தெளித்துக் கொண்ட போது நாரதர் ஆட்சேபிக்கவில்லை. ஏனெனில் மகான்களை கௌரவிப்பது எப்படி என்பதை உலகினருக்கு உணர்த்துவதற்காக கிருஷ்ணர் அவ்வாறு செய்தார் என்று நாரதர் அறிவார். முழுவதற் கடவுளும் ஆதி நாராயணரும்
உயிர் வாழிகளின் நித்திய நண்பருமாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் நாரத முனிவருக்கு வேத முறைப்படி வணக்கம் செலுத்தினார். மதுராமொழிகளால் நாரதரை வரவேற்ற கிருஷ்ணர் அவரை பகவான் என்று அழைத்தார். பகவான் என்றால் தன்னிறைவு உடையவர், அறிவெல்லாம் நிரம்பி பெற்றவர், தியாகம், பலம், புகழ், அழகு போன்ற பல சிறப்புகளை உடையவர் என்று பொருள். அவர் நாரதரிடம் உமக்கு நான் என்ன சேவை புரியட்டும் என்று கேட்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாடலோடும். தேங்க்யூ. ஜெயந்தி மாதாஜி வாசம். ஓகே. ஹரே கிருஷ்ண. நாரதர் கூறினார், அன்பார்ந்த பகவானே, உமது இச்செயல்கள் ஆச்சரியம் மூட்டுவை அல்ல. நீர் புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள், உயிர்களுக்கெல்லாம் சுவாமியானவர், உயிர்வாளிகள் நண்பர். நீர் என்றாலும் அவர்கள் பகைமையை பகைமையை பூண்டு தவறுகள் செய்யும் போது அவர்களை தண்டிக்க நீர் தவறுவதில்லை. பிரபஞ்சத்தை உரிய முறையில் பரிபாலிப்பதற்காக தாங்கள் அவதரிப்பதை நான் அறிவேன். உமது தோற்றத்திற்கும் புறக்காரணம் ஏதும் இல்லை. உமது திருவுளத்தால் நீர் தோன்றுகிறீர், மறைகிறீர். இன்று உமது திருவடி தாமரைகளை காண பெற்றது என் பாகியம். உமது பாத தாமரைகளில் சரணடைந்திருப்பவன் உன்னதமான சமநிலையை அடைகிறான். அவன் ஜட இயற்கையின் முக்குணங்களின் பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு நிற்கிறான். அன்பார்ந்த பகவானே, நீர் எல்லையற்றவர். உமது மகிமைகளுக்கும் எல்லை இல்லை. உயர்ந்த தேவர்களான பிரம்மாவும் சிவபெருமானும் உம்மை தம் உள்ளங்களில் இருத்தி வழிபடுவதில் எப்போதும் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஜட விருப்பம் எனும் பாலும் கிணற்றில் அகப்பட்டிருக்கும் கட்டுண்ட ஆத்மாக்கள் இந்த நித்தியமான சிறையிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் அவர்கள் உமது பாத கமலங்களை புகலிடமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு தஞ்சம் அளிக்க வல்லவர் நீர் ஒருவரே. அன்பார்ந்த பகவானே, எனக்கு என்ன சேவை செய்ய வேண்டுமென்று மிகுந்த அன்புடன் நீர் என்னிடம் கேட்டீர். நான் என்றும் உமது திருவடிகளை மறவாமல் இருக்க வேண்டும். இதுவே என் வேண்டுவது. நான் எங்கிருந்தாலும் உமது பாத தாமரைகளை என்றும் இடைவிடாது நினைத்திருக்க வேண்டும் என்பது எனது பிரார்த்தனை. நாரத முனி பகவானிடம் இவ்வாறு பிரார்த்தித்தார். புனிதமடைந்த ஒவ்வொரு பக்தனும் பகவானிடம் வேண்டும் உத்தம வரம் இதுவே. புனிதமடைந்த பக்தன் பகவானிடம் ஈக உலக நன்மைகளையோ ஆன்மீக மேன்மைகளையோ வேண்டுவதில்லை. அவன் பிரார்த்திப்பதெல்லாம் எவ்வகை உயிரின் நிலையிலும் பகவானின் பாத கமலங்களை மறவாமல் இருக்க வேண்டும் என்பதே. புனிதமடைந்த பக்தன் ஸ்வர்க்கத்தை அல்லது நரகத்தை அடைவது பற்றி கவலைப்படுவதில்லை. அவன் என்றும் இடைவிடாமல் பகவானின் பாத தாமரைகளை நினைத்திருப்பதையே விரும்புகிறான். சைதன்ய மகாபிரபுவும் தமது சிக்ஷாசத்தில் இதே பிரார்த்தனை முறையை போதித்திருக்கிறார். பிறவிதோறும் பக்தி தொண்டாற்ற வேண்டும் என்பதே அவரின் பிரார்த்தனை. புனிதமடைந்த பக்தன் பிறப்பு இறப்பு என்னும் தொடரிலிருந்து விடுபட வேண்டும் என்று கூட விரும்புவதில்லை. புனிதமான பக்தன் பல வகையான உயர்நிலைகளில் மீண்டும் மீண்டும் பிறப்பை பற்றி கவலைப்படுவதில்லை. எந்நிலையிலும் பகவானின் திருவிடை தாமரைகளை மறவாதிருக்க வேண்டும் என்பதே அவனின் பேராவா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி வாசிங். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ருக்மணியின் மாளிகை விட்டு புறப்பட்ட நாரதர் ஸ்ரீ கிருஷ்ணரின் உள்ளுரை சக்தியான யோக மாயையின் செயல்களை காண விரும்பி அவரின் மற்றொரு ராணியின் மாளிகைக்கு சென்றார். அங்கு பகவான் கிருஷ்ணர் தம் அன்பு மனைவியுடனும் உத்தவருடனும் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்தார். நாரதரை கண்டதும் அவர் உடனே எழுந்து வந்து தம் ஆசனத்தில் அவரை அமரச் செய்து முறைப்படி வணங்கி முன்பு ருக்மணியின் மாளிகையில் நடந்த எதையும் அறியாதவர் போல் நடந்து கொண்டார். அவர் நாரதரை கேட்டார், அன்பார்ந்த முனிவரே, தாங்கள் முற்றும் நிறைந்தவராயிருக்கிறீர். குடும்பஸ்தர்களாகிய எங்களுக்கு எப்போதும் ஏதாவது தேவை இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் தன்னிறைவு பெற்ற உமக்கு எவ்வித தேவையும் இல்லை. அப்படிப்பட்ட உமக்கு நாங்கள் தரக்கூடியது என்ன இருக்கிறது? என்றாலும் புனித பிராமணராகிய உமக்கு ஏதாவது தர வேண்டியது எங்கள் கடமை. எனவே கட்டளையிடும் நாங்கள் உமக்கு செய்யக்கூடியது என்ன? பகவானின் லீலைகளின் நன்கறிந்த நாரதர்
எவ்வித பதிலும் கூறாமல் பகவானின் லீலைகளை எண்ணி அதிசித்தவராய் மௌனமாக அங்கிருந்து அகன்றார். பின்னர் நாரதர் மற்றும் ஒரு மாளிகைக்கு சென்றார். அம்முறை அவர் கிருஷ்ணர் ஒரு அன்பு தந்தையாக தம் சிறு குழந்தையுடன் கொஞ்சிக் கொண்டிருப்பதை கண்டார். அங்கிருந்து வேறொரு மாளிகைக்கு சென்ற போது கிருஷ்ணர் நீராடுவதற்கு ஆயத்தம் செய்து கொண்டிருப்பதை நாரதர் கண்டார். இவ்வாறாக நாரத முறை கிருஷ்ணரின் 16,000 மனைவியரின் ஒவ்வொரு மாளிகைக்கும் சென்று கிருஷ்ணர் பல்வேறு செயல்களில் ஈடுபட்டிருப்பதை கண்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி தேங்க்யூ மச். தேங்க்யூ மாதாஜி. எஸ் சித்திரலேகா மாதாஜி வாசிங்க. ஒரு மாளிகையில் இருக்கீங்களா சித்திரலேகா மாதாஜி? மியூட்ல இருக்காங்க. எஸ் சேதுலட்சுமி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம். ஒரு மாளிகையில் கிருஷ்ணர் வேள்வி தீயை மூட்டி வேத முறைப்படியான சடங்குகளை நிறைவேற்றி இருப்பதை நாரதர் கண்டார். அவை வேத முறைப்படி குடும்பஸ்தர்களுக்கான ஏற்பட்ட சடங்குகள். மற்றொரு இடத்தில் கிருஷ்ணர் ஒவ்வொரு குடும்பஸ்தரும் தவறாமல் செய்ய வேண்டியதான பஞ்ச யக்ஞ வேள்வியை நடத்தி கொண்டிருந்தார். அறிந்தோ அறியாமலோ ஒவ்வொரு குடும்பஸ்தனும் 5 வகையான பாப செயல்களை புரிகிறான். பாத்திரத்தில் நீரை எடுக்கும் போது அதில் இருக்கும் பல கிருமிகளை கொள்கிறோம். அதுபோலவே உணவு உண்ணும் போது பல கிருமிகளை கொள்கிறோம். தரையில் நடக்கும்போது எறும்புகள் போன்ற பல உயிரினங்களை மிதித்து கொள்கிறோம். அறிந்தும் அறியாமலும் நம் தினப்படி நடவடிக்கைகளில் நாம் உயிரினங்களை கொள்கிறோம். எனவே ஒவ்வொரு குடும்பஸ்தனும் பஞ்சசூன என்று அழைக்கப்படும் பஞ்ச யஜ்யத்தை நடத்த வேண்டியது அவசியம். இதனால் பாவ செயல்களின் விளைவுகளிலிருந்து விடுபடலாம். ஒரு மாளிகையில் கிருஷ்ணர் யாகம் செய்து முடித்து பிராமணர்களுக்கு விருந்தளித்துக் கொண்டிருந்தார். மற்றொரு மாளிகையில் கிருஷ்ணர் காயத்ரி மந்திரத்தை ஜபித்துக் கொண்டிருந்தார். மேலும் ஒரு மாளிகையில் அவர் கையில் கத்தியும் கேடையும் ஏந்தி வாழ்பயிற்சி செய்து கொண்டிருந்தார். மற்ற சில மாளிகைகளில் கிருஷ்ணர் யானைகள் அல்லது குதிரைகளின் மீதேறி அங்கும் இங்கும் சென்று கொண்டிருந்தார். வேறு இடத்தில் அவர் கட்டிலில் படுத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். மற்றும் ஒரு மாளிகையில் அவர் ஆசனத்தில் அமர்ந்து பக்தர்களின் துதிகளை கேட்டுக்கொண்டிருந்தார். சில மாளிகையில் அவர் உத்தவர் போன்ற மந்திரிகளுடன் அமர்ந்து அரசு அலுவலர்கள் சம்பந்தமாக ஆலோசனை நடத்தி கொண்டிருந்தார். ஒரு மாளிகையில் அவர் இளம் சமூக மகளிருடன் ஜலக்கிரீடையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். மற்றொரு மாளிகையில் கிருஷ்ணர் நன்கு அலங்கரிக்கப்பட்டு பசுக்களை பிராமணர்களுக்கு தானம் செய்து கொண்டிருந்தார். வேறொரு மாளிகை ஒன்றில் அவர் மகாபாரதம் போன்ற இதிகாசங்கள் படிக்கப்படுவதை கேட்டுக்கொண்டிருந்தார். மற்றொரு இடத்தில் கிருஷ்ணர் அந்த மாளிகைக்குரிய மனைவியுடன் உல்லாசமாக உரையாடி கொண்டிருந்தார். இன்னும் ஒரு மாளிகையில் கிருஷ்ணர் தன் மனைவியுடன் மத சடங்குகளை நிறைவேற்றிக் கொண்டிருந்தார். கிரகஸ்தர்கள் குடும்ப செலவுக்காக வருமானம் தேட வேண்டியது அவசியமாகியால் கிருஷ்ணர் ஒரு மாளிகையில் பொருளாதார முன்னேற்றம் பற்றிய சர்ச்சையில் ஈடுபட்டிருந்தார். வேறு ஒரு மாளிகையில் அவர் சாஸ்திர முறைப்படியான குடும்ப வாழ்வை அனுபவித்துக் கொண்டிருந்தார். படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்பதான் வந்தேன் மாதாஜி மெடிக்கல் ஷாப்ல இருந்து. மழை மாதாஜி எங்க ஊர்ல ரொம்ப. போட்டோ விட உங்களுக்காக தான் மழை பெஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா மாதாஜி ரொம்ப மழை. காலையில ஆட்டோக்கார் வந்து போயிட்டார் மாதாஜி. இப்பதான் போய் மெடிக்கல் ஷாப்ல மருந்து வாங்கிட்டு வந்தேன் மாதாஜி. நோ ப்ராப்ளம். வாசிங்க. 667 பேஜ் நம்பர். மழை வந்திருக்கீங்க ஒரே வெயில். ஆமா இங்க வெயில் தான். எத்தனை பக்கம் மாதாஜி? 667. 667 ரெண்டாவது பேரா. 667. ஓகே மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? ஒரு இடத்தில் கிருஷ்ணர் தம் தன்மைகளின் கிருஷ்ணர் ஒரு மாளிகையில் தியானத்தில் அமர்ந்து தம் மனதை புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுளிடம் நிலைநிறுத்தி இருப்பதை நாரதர் கண்டார். அதிகாரப்பூர்வமான நூல்களின்படி தியானம் என்பது மனதை முழுமுதற் கடவுளான விஷ்ணுவில் நிலைநிறுத்த செய்வதற்காக ஏற்பட்டது. கிருஷ்ணர் தாமே ஆதி விஷ்ணுவாவார். என்றாலும் அவர் மனித பிறவியை மேற்கொண்டிருந்ததால் தியானம் செய்வது
எப்படி என்பதை நமக்கெல்லாம் உதாரணமாக தாமே செய்து காட்டினார். வேறொரு இடத்தில் கிருஷ்ணர் தம்மில் மூத்தவர்களான பெரியவர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கி கொண்டிருந்தார். ஒரு மாளிகையில் கிருஷ்ணர் யுத்த சம்பந்தமான சர்ச்சைகளிலும் மற்றொரு இடத்தில் பகைவர்களுடன் சமாதானம் பேசுவதிலும் ஈடுபட்டிருப்பதை நாரத முனிவர் கண்டார். வேறொரு இடத்தில் கிருஷ்ணர் பலராமருடன் மனித சமுதாயம் உயர்வதற்கான வழிமுறைகளை பற்றி உரையாடி கொண்டிருந்தார். கிருஷ்ணர் தன் மகன்களுக்கும் பெண்களுக்கும் உரிய காலத்தில் வெகு விமர்சையாக திருமணம் செய்விப்பதையும் நாரதர் கண்டார். ஒரு மாளிகையில் அவர் மணமான தம் குமாரத்தையரை வழி அனுப்புவதையும், மற்றொரு மாளிகையில் புதிதாக மணமான தம் மகனின் மனைவியை வரவேற்பதையும் நாரதர் கண்டார். இவ்வைபவங்களின் சிறப்பை கண்ட நகர மக்கள் ஆச்சரியத்தில் மூழ்கினார்கள். ஓரிடத்தில் கிருஷ்ணர் தம் தன்மைகளின் வியாபகங்களான தேவர்களை மகிழ்விப்பதற்கான யாகங்களை நடத்தி கொண்டிருந்தார். சில இடங்களில் அவர் கிணறு வெட்டுதல், பிரயாணிகளின் வசதிக்காக தங்குமிடம், தோட்டம் அமைத்தல், ஆலயங்களையும் தர்மசாலைகளையும் நிறுவுதல் போன்ற சமூக நலப்பணிகளில் ஈடுபட்டிருப்பதை நாரதர் கண்டார். இவை கிரகஸ்தர்களுக்கு வேதங்கள் விதித்திருக்கும் சில கடமைகள். இவற்றை நிறைவேற்றுபவர்கள் தாம் விரும்பும் இகவுலக நன்மைகளை பெறுவார்கள். ஒரு இடத்தில் கிருஷ்ணர் சத்திரிய அரசர் என்ற முறையில் அழகிய குதிரையின் மீது அமர்ந்து காட்டில் வேட்டையாடி கொண்டிருந்தார். வேத கோட்பாடுகளின்படி சத்திரியர்கள் ஒரு குறிப்பிட்ட சில மிருகங்களை பலியிடுவது போன்ற குறிப்பிட்ட சில காரணங்களுக்காக கொல்வது அனுமதிக்கப்பட்டு இருந்தது. சத்திரியர்கள் யுத்த களத்தில் பகைவர்களை இரக்கமின்றி கொல்ல வேண்டியிருந்ததால் அவர்கள் காடுகளில் மிருகங்களை கொன்று பழகுவது அனுமதிக்கப்பட்டிருந்தது. ஒரு சந்தர்ப்பத்தில் நாரதர் யோகேஸ்வரரான கிருஷ்ணர் மக்களின் நடவடிக்கைகளையும் மாளிகையின் நடப்புகளையும் ரகசியமாக அறிவதற்காகவும் தம் உடைகளை மாற்றி மாறுவேடம் பூண்டு வந்ததையும் நாரதர் காண நேர்ந்தது. எல்லா வீர் வழிபாடிகளிலும் இருங்க மாதாஜி, அடுத்தவங்க வாசிக்க. புஷ்பா மாதாஜி நீங்க வாசிங்க. செகண்ட் ரவுண்ட் ஐ திங்க் எல்லாரும் வாசிட்டீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? எவ்ரிவன் ஹஸ் காட் ஒன் ரவுண்ட். நான் படிக்கிறேன். சரி படிங்க. நீங்க 2 பேராகிராஃப் படிங்க. லைட் போட்டு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா உயிர் வாழ்களிலும் பரமாத்மாக வீற்றிருக்கும் பகவான் கிருஷ்ணர் தம் சக்திகளை வெளிப்படுத்துவதற்காக உலகில் சாதாரண மனிதனாக அவதரித்து ஆற்றிய இச்செயல்களை எல்லாம் நாரத முனிவர் கண்டார். நாரதர் புன்னகையுடன் பகவானிடம் பின்வருவாறு பேசினார். அன்பார்ந்த பகவானே, யோகேஸ்வரரே, யோகிகளின் தியானத்துக்குரிய பரம்பொருளே, பிரம்மதேவர், சிவபெருமான் போன்ற சிறந்த யோகிகளும் கூட உமது யோக சக்தியை அளவிட முடியாது. ஆனால் உமது கருணையால் நான் உமது பாத கமலங்களில் எப்போது உமது தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் உமது சக்தியின் திறன்களை நீர் எனக்கு காட்டியருளுகின்றீர். அன்பார்ந்த பகவானே, நீர் எல்லோராலும் வழங்கப்படுகிறீர். 14 லோகங்களும் உள்ள தேவர்களும் பிரதான தெய்வங்களும் உமது பரமான மகிமைகளை முற்றிலும் அறிவார்கள். உமது புகழை உலகெங்கும் பரப்ப விரும்பும் என்னை ஆசீர்வதிப்பீராக. முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் நாரத முனிவருக்கு பின்வாறு விடையளித்தார். அன்புள்ள நாரதரே, தேவர்களுள் முனிவரானவரே, தர்மங்களை போதிப்பவனும் அவற்றை முழுமையாக பின்பற்றுவனும் நடைபெறச் செய்வதுமான உயர் அதிகாரி நானே என்பதை நீர் அறிவீர். உலகினர் எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு எடுத்துக் காட்டுவதற்காக நான் அவற்றை கடைபிடிக்கிறேன். என் சக்தியின் இந்த வெளியீடுகளை கண்டு நீ திகைப்படையலாகாது. இதுவே என் விருப்பம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் புஷ்பா மாதாஜி, நீங்க அப்போ ஒரே பேராகிராஃப் தான் படிச்சீங்க இல்லையா? இருக்கட்டும். இப்ப நீங்க படிச்சு அடுத்து இருக்கிறது 3 பேராகிராஃப் தான் இருக்கு. 3மே படிச்சு விட்டுருங்க. சரிங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பௌதிக இருப்பு என்னும் சிறையில் அகப்பட்டிருந்தாலும் குடும்ப வாழ்வை ஒருவன் அடைய புனிதமடைய செய்யலாம் என்பதை எடுத்து காட்டுவதற்காக முழுமுதற் கடவுளும் ஒரு குடும்பஸ்தனாக வாழ்ந்து காட்டினார். உண்மையில் குடும்ப வாழ்வு காரணமாக ஒருவன் ஜட இருப்பில் தொடர வேண்டியதாகிறது. ஆனால் பகவான் கிருஷ்ணர் தமது கருணையால் குடும்ப வாழ்வை ஒருவன் எவ்வாறு புனிதமடைய செய்யலாம் என்பதை தாமே வாழ்ந்து காட்டி விளக்கினார். எல்லா செயல்களும் கிருஷ்ணரை மையமாக கொண்டிருப்பதால் கிருஷ்ண உணர்வில் செயல்படும் கிரகஸ்தன்
வாழ்க்கை, கிரகஸ்தனின் வாழ்க்கை வேத கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்டதாய் தானே புனிதமடைகிறது. ஒரே கிருஷ்ணர் 16,000 மாளிகைகளில் தம்மை வியாபித்து வாழ்ந்ததை நாரதர் கண்டார். அவர் தமது எண்ணற்கரிய சக்தியால் ஒவ்வொரு ராணியின் மாளிகையிலும் தனித்தனியே காணப்பட்டார். பகவான் கிருஷ்ணர் அளவற்ற சக்திகளை உடையவர். அவரின் அபார சக்தியை மீண்டும் மீண்டும் காணும் வாய்ப்பை பெற்ற நாரதர் அதிசயித்து நின்றார். நாகரிக வாழ்வின் இன்றியமையாத 4 அம்சங்களான தார்மீக உணர்வு, பொருளாதார முன்னேற்றம், புலன் திருப்தி, முக்தி ஆகியவற்றில் பற்று கொண்டவர் போல் கிருஷ்ணர் வாழ்ந்து காட்டினார். இந்4 அம்சங்களும் ஜட வாழ்வில் ஆன்மீக முன்னேற்றம் காண்பதற்கு மிக முக்கியமாக தேவைப்படுகின்றன. எனவே கிருஷ்ணருக்கு உண்மையில் இவை தேவையில்லை என்றாலும் அவரின் அடிச்சுவடை பின்பற்றி உலகத்தினர் நலம் பெற வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு கிரகஸ்தனாக நடந்து கொண்டார். கிருஷ்ணர் நாரதரை எல்லா வகைகளிலும் திருப்திப்படுத்தினார். துவாரகையில் பகவான் கிருஷ்ணரின் வாழ்க்கை முறையை கண்டு களித்த நாரதர் அங்கிருந்து விடைபெற்று சென்றார். துவாரகையில் கிருஷ்ணர் வாழ்ந்த முறை பற்றிய விவரங்களை சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித்து மகாராஜாவுக்கு கூறிய போது, முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் தம் உள்ளுரை சக்தியால் பௌதீக பிரபஞ்சத்தில் அவதரித்த வாழ்வில் ஒருவன் தன் இறுதி இலக்கை அடைவதற்கு கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை தாமே அனுசரித்து வாழ்ந்து காட்டினார் என்பதையும் விளக்கினார். துவாரகையில் 16,000க்கும் அதிகமான ராணியர் தம் பெண்மையின் வசீகரங்களை பகவான் கிருஷ்ணருக்கு பரமான சேவை புரிவதில் பயன்படுத்தினார்கள். அவரும் தம் கருணையால் அவர்களின் ஆதர்ச கணவனாக அவர்களுடன் குடும்ப வாழ்க்கை நடத்தினார். ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர வேறு யாரும் இவ்வித லீலைகளை புரிய முடியாது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பகவான் கிருஷ்ணர் பிரபஞ்சத்தின் படைப்பு, பரிபாலனம், அழிவு ஆகியவற்றுக்கு மூல காரணமாவார். துவாரகையில் ஸ்ரீ கிருஷ்ணர் புரிந்த லீலைகளை பற்றிய செய்திகளை கவனமாக கேட்பவர்களும் கிருஷ்ண உணர்வை போதிப்பவர்களுக்கு உதவுபவர்களும் முக்திக்கான பாதையில் எளிதில் பயணம் மேற்கொண்டு பகவான் கிருஷ்ணரின் பாத கமலங்கள் என்னும் அமுதத்தை அடைவார்கள் என்பது நிச்சயம். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலின் 69ஆம் அத்தியாயமான கிருஷ்ணரின் மாளிகைக்கு நாரத முனி செல்கிறார் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்தியாயத்துல நாம என்ன படிக்கிறோம்னா, கிருஷ்ணருடைய அதாவது 16,108 மனைவிமார்கள் இல்லையா? இதுல அந்த 16,108 மனைவியார்கள் எல்லாமே சேர்ந்துதான் வரணும். 16,108 மனைவிமார்கள். அந்த மாளிகைகள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரே போல இருக்கு. அதனுடைய வடிவமைப்பு எல்லாமே ஒத்ததாக இருக்கு. அதனுடைய பிரகாசம், அந்த அலங்காரங்கள் இதெல்லாம் பற்றி இந்த அத்தியாயத்துல ரொம்ப அற்புதமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஆனா சில கருத்துக்கள் நாம இந்த இடத்துல படிக்கணும். கிருஷ்ணருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், அதாவது இயல்புகளை பற்றி நம்ம படிக்கணும். அதுதான் மெயின் இதுல சோ எப்படி அதாவது ஒவ்வொரு மாளிகையிலுமே பகவான் இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும்னு நினைச்சாரு. முதல் மாளிகைக்கு போகும்பொழுது அங்க ருக்மணி தாயாருடைய அவருக்கு பாத சேவனம் இல்லையா? பாத சேவனம் அந்த மரியாதை இல்லையா? ஒரு தேவரிஷி ஒரு பிராமணருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த ஏன் சுதாமாவுக்கும் அதுதான் கொடுத்தாரு இல்லையா கிருஷ்ணர்? அது போல இவருக்கும் வந்த பிறகு அந்த பாத கமலங்களுக்கு அதாவது அது என்ன செய்வாங்க இல்லையா? அந்த சமயத்துல அவருக்கு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அவரை ஒரு ஆசனத்துல அமர செய்யக்கூடிய அந்த பணத்தை ஆமா ஆமா அது செய்து அமர வைக்கிறார். இதே நினைச்சுட்டு அங்க மாளிகைக்கு போனா அங்கேயும் அப்ப பேசுறார். யாரு? கிருஷ்ணர் பேசுறார். பிரம்மண்ய சேவா, அதாவது பிராமணர்கள் அவரை வணங்குகிறார்கள். கிருஷ்ணருக்கு இந்த பிராமணிக்கல் குவாலிட்டி அவர்கிட்ட உண்டு இல்லையா? எல்லா குவாலிட்டிஸுமே அவர்கிட்டதான் இருக்குது. நாம எல்லாம் ஒரு சிறு சிறு துகள்கள் மாதிரிதான் சில சமயம் நாம வெளிப்படுத்துறோம் இல்லையா? பிரம்மண்ய என்றால் பிராமண தகுதிகள் அனைத்தையும் முழுமையாக பெற்றிருப்பவன் என்று பொருள் இல்லையா? அத்தகுதிகளை உண்மையா அந்த தகுதிகள் சோ இப்போ நம்ம 13th சாப்டர்ல படிக்கிறோம் இல்லையா? பகவத்கீதையில 13வது அத்தியாயத்துல 8th ஸ்லோகத்துல 2வது ஞானமாக அறிவிக்கின்றேன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். அத்தகைய குவாலிட்டிஸ் எல்லாமே இந்த இடத்துல சிலதை மட்டும் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சோ தூய்மையாக இருத்தல், எளிமையாக இருத்தல், உண்மையுடன் இருத்தல் இல்லையா?
தன்னடக்கம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். தன்னடக்கம் என்பது மிக மிக முக்கியமான இந்த வேதா பேஸ்ல 13வது ஞானம் என்று சொல்லப்பட்டிருக்கோ பார்க்கணும். மானித்வம் அடம்பித்வம் அஹிம்சா சாந்திராஜவம் ஆச்சாரியோபாசனம் சௌஷம் ஸ்தைரியம் ஆத்மவிநிகிரஹ இந்திரியார்த்தேஷு வைராக்யம் அனஹங்கார ஏவ ச ஜன்ம மிருத்யுஜரா வியாதி துக்கதோஷானுதர்சனம் அனபீஷ்வாங்க புத்திரதாராகிரகாதீஷு நித்யம் ச சமசித்தத்வம் இஷ்டோபச்சிஷு மயி தான்யன்யயோதி அவ்யாபிசாரிணி விவிக்தாதேச சேவித்வம் ஆர்த்தே ஜன சம்சதி ஆத்மஞான நித்யத்வம் தத்வஞானார்த்ததர்சனம் ஏதத் ஞானம் அதோ அந்யத. எல்லாம் இங்க சொல்லப்பட்டிருக்கக்கூடியது எல்லாமே அதாவது அமானித்வம் அடம்பித்வம் இந்த ஒன்று இந்த குவாலிட்டி இருந்தாதான் அடுத்து இந்த குவாலிட்டி வரும். வெரி மச் டிபெண்டன்ஸ் ஆக்சுவலி. ஸோ யாருக்கு சகிப்புத்தன்மை இருக்கோ இல்லையா, ஒரு அவமரியாதையும் கூடவே தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த அந்த தகுதி இருக்கோ அவருக்கு கண்டிப்பா இந்த இது இருக்கா, என்ன சொல்லுவாங்க, ப்ரைட்லெஸ்னஸ் அப்படின்னாக்கா தற்பெருமை இல்லையா, தன்னை பத்தி சொல்லிக்கிறது, மேன்மையா சொல்லிக்கிறது. சோ நான் தான் கிரேட் அப்படின்னு. ஆமா, கர்வமின்மை இல்லையா. சோ இந்த கர்வமின்மையும் இல்ல, அடுத்து சகிப்புத்தன்மையும் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கலி அவங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா. சோ அஹிம்சா டாலரன்ஸ் இல்லையா, கொள்ளக்கூடிய அந்த தன்மை அவங்க கிட்ட இருக்கும். ஆர்ஜவம் அப்படின்னா எளிமையா இருக்கு. ஆச்சாரிய உபசானம், அங்கீகரிக்கப்பட்ட அணுகிறது. பௌஷம் தூய்மையா. தைரியம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது மனதை கொண்டவர்கள். ஆத்ம விநிகிரக சுய கட்டுப்பாடு. இந்திரியா அர்த்தேஷு அதாவது இந்த மேட்டர் ஆஃப் புலன்களுடைய கட்டுப்பாடு. வைராகியம் என்ன, அதாவது யுக்த வைராகியம் மாதிரி. வைராகியம் என்றால் புறத்தல். ஆனா அகங்கார பீயிங் வித்தவுட் ஃபால்சிங். ஆனா அகங்காரா அப்படின்னா ஆனா இல்லைன்னு அர்த்தம், இருந்தாலே இல்லையா, அதாவது அகங்காரமற்ற தன்மை. சோ மேலும் ஏவ ஜன்ம மிருத்து ஜரா வியாதி இல்லையா, இந்த நான்குமே நமக்கு தோஷங்கள் தான். சோ இதெல்லாமே நமக்கு கலங்கங்கள் தான். பிறப்பு என்பது ஒரு கலங்கம், பிறந்த பிறகு மரணம் கண்டிப்பா உண்டு, அதுவும் ஒரு கலங்கம் தான். ஏன்னா இந்த புவி வாழ்க்கையில நாம எப்பவுமே சங்கடத்தை மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். அதனால பௌதீக கண்ணோட்டத்துல இருந்து பார்க்கும்போது நமக்கு சில சமயம் ஆனந்தமாக இருக்கலாம் இல்லையா, சில சமயம் துக்கமா இருக்கலாம். ஆனா மூல காரணம் இந்த இடத்துல எப்பொழுதுமே துக்கமானதுதான். இந்த 4 விதமான நிலைகள்ல பிறந்த பிறகு நாம கஷ்டப்படும் போது துக்கிப்போம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஜென்ம மிருத்யு இல்லையா, சோ அது மரணம் என்பது உண்டு அப்படிங்கிறது நிச்சயமா நமக்கு தெரியும். அடுத்து ஜரா என்பது வயோதிக காலம், வயோதிக காலத்துல நம்ம செயல்பட முடியாம கஷ்டப்படுறது. அடுத்து வியாதி எந்த சமயத்துல வரும்னு நமக்கு தெரியாது. இந்த 4 விதமான குறைபாடுகளோட தான் இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாமே இந்த இடத்துல அவதரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜென்மம், அது ஆன பிறகு அதாவது அதனுடைய துக்கம், அதாவது தோஷம், அதனுடைய ப்ராப்ளம் என்னன்ட்டு. அனுதர்ஷனம் அப்சர்விங். ஆசக்திஹி வித்தவுட் பீயிங் அட்டாச்சட், அதாவது எந்த ஒரு செயலோடுமே அதனுடைய பலன்கள் மீது நாம அதாவது எதிர்பார்ப்புகள் இல்லாம இருக்கிறது. அனாபி ஷாங்கக வித்தவுட் அசோசியேஷன், அதாவது எந்த ஒரு சங்கத்தோட இணையாம இருக்கிறது. புத்ரா அதாவது மனைவி மக்கள் இல்லையா, இப்படி நம்ம இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது கூட கடினமான சூழ்நிலை வந்தாலும் இல்ல ரொம்பவுமே என்ஜாய் பண்ணக்கூடிய, அதாவது பேரானந்தம் கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலையா இருந்தாலும் உண்மையிலே ஆனந்தம் கொள்பவர் எல்லாம் வல்ல இறைவன் என்பதை புரிஞ்சுக்கணும். அடுத்து அதாவது இந்த ஃபேமிலி லைஃப் இல்லையா, அந்த இதோட அட்டாச்மெண்ட் எடுக்கக்கூடாதுன்னு சொல்றது என்ன காரணம்னா, இந்த இடத்துல
அதாவது அவங்களுக்கு நாம் ஆற்ற வேண்டியது தொண்டு இல்லையா, அவங்களுக்கு நாம எப்பவுமே வந்து செயல்பட வேண்டியவர்கள் என்றதை ஃபர்ஸ்ட் உணரணும். ரெண்டாவது, குடும்பமே இருந்தாலும் அவங்க கிட்ட எந்த எதிர்பார்ப்புகளும் வந்து வச்சுக்க கூடாது. சோ அப்படின்னா பலன் கருதி அந்த குடும்பத்தை வந்து நாம நாளைக்கு நம்மள பார்த்துப்பாங்கன்னு நினைச்சுன்னு நாம இந்த காலகட்டத்துல நாம பிள்ளைகளை வளர்க்க கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறு. அப்பதான் நமக்கு நிறையவே கடினமான சூழ்நிலைகள் வரும். பார்க்க முடியாத நிலை வந்தாக்கா அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுவோம். அதனால நம்முடைய கடமையை மட்டும் நம்ம ஆற்றலாம், பலன்கள் வந்து இறைவன் தாள் வந்து சமர்ப்பிக்கணும். இப்படி இந்த மாதிரி இந்த தெய்வீக குவாலிட்டிஸ்ல எத்தனை இருக்கு, ஒரு எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காங்க. உண்மையுடன் இருத்தல். கிருஷ்ணர் எல்லாரோடுமே அவருடைய மனைவிமார்களோட அந்தந்த மாளிகைக்குள்ள அவர் வந்து உண்மையாக நடந்து கொள்கிறார். அடுத்து தன்னடக்கம். அதாவது என்ன சொல்லுவாங்க, தன்னடக்கம் என்பது நம்ம ஒரு அகங்காரமற்ற தன்மையை சொல்றது ஆக்சுவலி. ஆனா அகங்காரம் இருக்கு இல்லையா, அந்த இது சொல்றது. மேலும் புலனடக்கம், சென்ஸ் கண்ட்ரோல், செல்ஃப் கண்ட்ரோல தான் வந்து புலனடக்கம்னு சொல்றது. எளிமை, சிம்பிளிசிட்டி இல்லையா, முழுமையான அறிவு, அதாவது பூரணமான அறிவு, அப்சல்யூட் ட்ரூத், அதை பத்தி. அடுத்து பக்தி தொண்டு. பக்தி தொண்டை பத்தி கண்டிப்பா தெரியணும். ஏன்னா அப்பதான் அவரே அட்வைஸ் பண்ண முடியும் இல்லையா. அர்ஜுனன் நிறைய அட்வைஸ் பண்ணிட்டார், புத்தி யோகம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. கர்மயோகி ஞான யோகி எல்லாம் விட புத்தி யோகம் பண்ணுன்னு சொல்லிட்டாரு. மேலும் கிருஷ்ணரின் இத்தகுதிகள் அனைத்தும் உள்ளன. இதெல்லாமே இறைவன்கிட்ட உண்டு. எல்லா தெய்வீகமான மற்றும் ஞானம், இந்த 2 நிலைகள் இங்க வந்து நம்ம 8-12 வந்து ஞானத்துக்கு சம்பந்தமா படிப்போம். அதே 16வது அத்தியாயத்துல முதல் 3 ஸ்லோகங்கள் தெய்வீகமான இயல்புகளை பற்றி சொல்லும். ஆனா இந்த சூழ்நிலையை வந்து நம்ம வந்து பக்குவமா கையாண்டா ஆட்டோமேட்டிக்லி அந்த டிவைன் குவாலிட்டிஸ் எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகே, தெய்வீகமான இயல்புகள் எல்லாமே வந்து அந்த உயிர் வாழ இடத்துல வந்து காண முடியும். அதாவது இந்த ஞானத்தை பத்தியே அறியாம நம்முடைய கற்பனையால் நம்ம வந்து வாழ்ந்தோம்னா நமக்கு வந்து அந்த 1-3 இருக்கக்கூடிய தெய்வீகமான இயல்புகளை உணர்றது வந்து மிக மிக கடினமாயிடும். ஓகே, இதை நாம தெரிஞ்சுக்கணும். துவாரகையில் ஒரு முழுமை பெற்ற மனிதராக இங்க கிரகஸ்தனா இருக்கார் பகவான். ஓகே, எனவே அவர் நாரதரின் பாதங்களை கழுவி அந்நீரை தலையில் தெளித்து கொண்டது போல். இது நாம ஒரு எக்ஸாம்பிள். இது பகவத்கீதையில கூட உங்களுக்கு எத்தனாவது சாப்டர் அது ஸ்லோகம்? யாருக்கா தெரியுமா? ஸ்லோகம் டக்கு டக்குன்னு வர மாட்டேன். இனிமே ஸ்லோகம் தான் நான் மனப்பாடம் விபூதி நாம என்னது, ஒரு நிமிஷம். எந்த கேண்டோ மாதாஜி? கேண்டோ கிடையாது, இது கிடையாது, இதுவும் கிடையாது. ஐ திங்க் 5th or 6th சாப்டர்ல தான் நினைக்கிறேன். இது பகவத்கீதையா? ஆமா ஆமா. அப்படின்னா ஒரு ஓமை வந்து ஒரு பெரிய மனிதர் வந்து எந்த ஓமைய வந்து அவர் வந்து பகவான் வந்து சொல்வார், நான் வந்து இந்த இடத்துல செயலார் 9th சாப்டர்ல வரும்னு நினைக்கிறேன். நான் இந்த இடத்துல செயல்பட வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா. எனக்கு இங்க செயல்களுடைய பலன்களும் நான் விளைபவனும் கிடையாது இல்லையா. இந்த ஸ்லோகம் வருது, நீங்க 18 days சாப்டர்லயே வரும். பலன்களுக்காக போட்டிருக்கு பாருங்க மாதாஜி. இல்ல அதுல மேல போட்டிருக்கு பாருங்க, எத்த விபூதிமத் சத்வதம் உர்ஜிதம். இல்ல அது கிடையாது, அந்த ஸ்லோகம் கிடையாது இது. அதனால தான் விட்டுட்டேன். ஓகே, அப்படின்னா அந்த ஸ்லோகங்களுடைய இது ஒரு 2-3 ஸ்லோகம் அது கண்டினியூஸா. அதாவது பகவான் என்ன சொல்றார், எனக்கும் இந்த பௌதிக உலகத்திற்கும் சம்பந்தம் 9th சாப்டர்ல தான் மோஸ்ட்லி இருக்கணும். அதாவது எனக்கும் இந்த பௌதிக உலகத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த பௌதிக உலகம் வந்து என்னிலிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகளால் ஆனது. நானே அதை வந்து கட்டுப்படுத்துபவன். ஆனால் நான் அவற்றில் இல்லை அப்படின்னு சொல்வார் இல்லையா. அதாவது இந்த பௌதிக உலகத்துக்கும் தனக்கும் சம்பந்தம் கிடையாது. அவர் சுதந்திரமானவர், ஸ்வராட். அந்த இதை ஞாபகம் வச்சுக்கணும். பகவான் இதை வந்து சுதந்திரமானவர். யாருமே சுதந்திரமானவர்கள் கிடையாது. நாம் எல்லாருமே கட்டுண்டவர்கள் தான்.
அதே மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு நித்தியமான சேவகர்கள் தான் பகவானுக்கு. அதுதான் நம்முடைய பொசிஷன் இல்லையா? ஆனா பகவான் வந்து சுதந்திரமானவர். அதனால அவருடைய அதாவது செயல்கள் வந்து அப்போ அவர் சுதந்திரமா இருக்கும்போது அவர் இந்த இடத்துல எந்த செயலும் செய்யணும்ன்ற அவசியமே கிடையாது. ஆனாலும் நான் செயலில் ஈடுபட்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்வார். ஏனென்றால் நான் செயலாற்றாமல் போய்விட்டால் என்னை பின்பற்றுபவர்களும் செயலற்ற தன்மையில வந்து ஆழ்ந்து விடுவார்கள் இல்லையா? செயலாற்றாமல் இருந்தால் நம்ம உடலை கூட நம்மளால பாதுகாக்க முடியாது அப்படிங்கிறதையுமே ரொம்ப அழகா வந்து கிருஷ்ணர் வந்து சொல்லியிருப்பார். சோ அதனாலதான் இந்த இடத்துல சொல்றாரு, நான் முழுமை பெற்ற மனிதனாக வாழ்ந்தார். எனவே அவர் நாரதரின் பாதங்களை கழுவி அந்நீரை தலையில் தெளித்து கொண்ட போது நாரதர் ஆட்சேபிக்கவில்லை. ஏன்னா அவர் வந்து ஒரு மனித ரூபமாக ஏற்று வந்த பொழுது, அவதரித்த போது மனிதன் என்ன ஒரு கிரகஸ்தனா இருந்து கிரகஸ்த தர்மத்தை வந்து தன்னுடைய வீட்டுக்கு ஒரு பிராமணர் தகுதி வாய்ந்த ஒரு பிராமணர் வர்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து பாதங்களை வந்து அதாவது பாத சேவனம் செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு பாதங்களை கழுவி பூஜை பண்ணி அந்த அந்த நீரை எடுத்து அவங்க தலை மேல தெளிச்சுக்கணும். இந்த ரெஸ்பெக்ட் வந்து நாம கண்டிப்பா கொடுக்கணும். சோ மகான்களை கௌரவிப்பது எப்படி என்பதை உலகத்தாருக்கு ஒரு ஓமையாக அதாவது ஒரு எடுத்துக்காட்டாக தானே வந்து விளங்கினார். அதனால அதை வந்து தடுக்கல. சோ யாரு? நாரத மகரிஷி இல்லையா? முழுமுதற் கடவுளும் ஆதி நாராயணரும் உயிர்வாழிகளின் நித்திய நண்பருமான ஸ்ரீ கிருஷ்ணர் நாரத முனிவருக்கு வேத முறைப்படி வணக்கம் செலுத்தினார். ஸோ அனைத்துமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லையா? வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் தான். மதுரா மொழிகளால் நாரதரை வரவேற்ற கிருஷ்ணர் அவரை பகவான் என்று அழைத்தார். சில இடங்கள்ல பிரம்மருக்கு பகவான் என்று உண்டு இல்லையா? சோ தேவரிஷியான நாரதருக்குமே வந்து பகவான் என்ற பதம் உண்டு. சோ அதையும் நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ ஏன் அந்த குவாலிட்டிஸ்னாக்கா பகவான் என்ற பதத்துக்கு என்ன அர்த்தம்? தன் நிறைவு பெற்றவர்களுக்கு தான் வந்து பகவான் என்று சொல்லப்படுவது. ஏன்னா அவங்களுக்கு ஆனா பகவான் என்ற அந்த பதத்துக்கு உண்மையான இது வந்து அனைத்து புகழ், அனைத்து செல்வம், அனைத்து துறவம், அனைத்து ஞானம் இல்லையா? அனைத்து அழகு, அடுத்து அனைத்து என்ன சொல்லுவாங்க? செல்வமா? செல்வம் சொல்லிட்டீங்களா? சொல்லிட்டேன். வலிமை, அனைத்து வலிமை. ஓகே, புகழ் சொல்லிட்டேன். அனைத்து வலிமை. ஓகே, எல்லாவற்றிலுமே அவர் வந்து மேன்மையா இருந்தார். அதனால்தான் பகவான் என்ற அந்த நாமம் உண்டு. ஆனா இங்கே தன்னிறைவு பெற்றவர்களையுமே சில இடங்கள்ல ரெஃபரன்ஸா பார்க்கும் பொழுது ஐ திங்க் இது வரைக்கும் நம்ம பாகவதம் வாசிச்சதுல பிரம்மருக்கு சொல்லப்பட்டிருக்கு, அடுத்து நாரத மகரிஷிக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதனால இந்த 2 பேருக்குமே வந்து பகவான் என்ற அந்த பதத்தை வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லப்பட்டு ஐ திங்க் எஸ்பெஷலி 3rd கேண்டர்ல தான் பிரம்மருக்கு வரும். நீங்க படிச்சீங்கன்னாக்கா அங்கேதான் நாரத மகரிஷிக்கு கூட வந்து வரும் ஆக்சுவலி. 3rd கேண்டர்ல தான் நம்ம படிச்சிருக்கோம். சில இடங்கள்ல வரும். இந்த இடத்துல நாரதருக்கும் பகவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா தன் நிறைவு வருது மாதாஜி. 4th கேண்டர்ல கூட இப்ப நம்ம படிக்கிறதுல வந்தது. அதான் அந்த மாதிரி நம்ம படிக்கணும். உமக்கு நான் என்ன சேவை புரியட்டோம்னு மேலும் கேட்கிறார் ஆக்சுவலி. அப்போ நாரத மகரிஷி சொல்றார், உமது செயல்கள் ஆச்சரியமூட்டுபவை அல்ல, அன்பார்ந்த பகவானே சொல்றார். நீர் புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள், உயிரினங்களுக்கெல்லாம் வந்து கடவுள் அவர்தான் இல்லையா? உயிர் வாழிகளின் நண்பர் நீரே என்றாலும் அவர்கள் பகைமை பூண்டு தவறுகள் செய்யும் பொழுது அவர்களை தண்டிக்க நீர் தவறுவது கிடையாது. பகவானுடைய இதுல வந்து தண்டனைக்கு வந்து தவறு இழைத்தால் தண்டனை உண்டு. ஏன் தண்டனை வழங்கப்படுகிறதுன்னா மேலும் அந்த ஜீவன் வந்து தவறு இழைக்காம இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம தண்டனை என்றதை வந்து வழங்கலன்னா மீண்டும் மீண்டும் வந்து அவர்கள் வந்து தவறு இழைத்து கொண்டுதான் இருப்பார்கள் இல்லையா? அதனால தண்டனை என்பது மிக மிக முக்கியமான ஒன்றுதான். அதுல நம்ம வந்து என்ன சொல்ல முடியாது. சோ மேலும் பிரபஞ்சத்தை உரிய முறையில் பரிபாலிப்பதற்காக தாங்கள் அவதரித்திருப்பதை நான் அறிவேன். பகவான் ஸ்வயம் வந்திருக்கார் அப்படிங்கிறத வந்து நாரத மகரிஷி வந்து சொல்றார். இன்னைக்கு காலையில 8 o'clock பாகவதம் கிளாஸ்ல பிரேம மாதாஜி சொன்னாங்க. அப்படின்னா நமக்கு தேவர்களை காணக்கூடிய கண்கள் நமக்கு கிடையாது இல்லையா? ஆனா குவாலிஃபைடு பிராமின்ஸால வந்து அவர்களை இப்பொழுது கூட தரிசிக்க முடியும்ன்றது வந்து இன்னைக்கு காலையில மாதாஜி வாஸ் டேக்கிங் கிளாஸ் சொன்னாங்க. அதாவது நாரத மகரிஷி வந்து பிரபுபாதருடைய கிளாஸ் எடுக்கும் பொழுது வருவாராம். சோ அவருக்கான இருக்கையை போட்டு வைங்க அப்படிங்கிற ஒரு கருத்தவும் வந்து இன்னைக்கு ஷேர் பண்ணாங்க. இது 2nd டைம் நான் கேட்கறது ஆக்சுவலி இந்த மாதிரி. சோ நமக்கு தான் அந்த கேண்டோ நம்ம பின்னாடி இப்ப படிப்போம்
நம்ம இந்த 4th கேண்டோலயே நம்ம படிப்போம். பிருத்து மகாராஜா வந்து சனத்குமாரா அவர் வந்து அதாவது பகவானை பார்க்க முடியும் இல்லையா? சோ இப்படி இந்த தேவர்களை எல்லாம் பார்க்கக்கூடிய அந்த குவாலிபிகேஷன் வந்து பிருத்து மகாராஜாக்கு உண்டு. அதனால அவரோடு இருந்த அசோசியேஷனால அங்க இருக்கிறவங்களுக்கும் வந்து அந்த தேவர்களை காணக்கூடிய பாக்கியத்தை பெறுறாங்கன்றதையுமே வந்து சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் நம்ம பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல இந்த 4வது கேண்டோலயே படிப்போம். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டு வருது. மேலும் ஸ்னேகா யாருன்னு பாருங்க. உமது திருவுள்ளத்தால் நீ தோன்றுகிறேன். மாதாஜி சாரி மாதாஜி இதுல 3வதுல 21வது மாதாஜி யத்யத் ஆசிரதி சிரேஷ்ட தத்தத் ஏவதரோ ஜனக ச யத் பிரபாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே மகன். பெரிய மனிதன் 3வது சாப்டர் மாதாஜி 21 மாதாஜி 21. கிரேட். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம். இது ஞாபகம் வச்சுக்கணும். எப்பயாவது நீங்க நான் மறந்துட்டா கூட ஞாபகம் பண்ணுங்க. ஓகே, 3.21 ஸ்லோகம். ஏன் பெரிய மனிதர்கள் எல்லாம் செயல்படாம இருக்க முடியாது? பெரிய மனிதர்கள் செயல்படவில்லைன்னா அவரை பின்பற்றுபவர்களும் செயலற்ற தன்மைதான் வந்து பண்ணுவாங்க இல்லையா? எத் ஆச்சரதி சேஷஸ் தத் ஏவத்தரோ ஜனக சாயத் பரமானம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. அதாவது அனுவர்த்ததே அப்படிங்கிற பதம் வந்து மிக முக்கியமான பதம். அதாவது நாம எல்லாரும் கூட வீட்டுல பெரியவங்களை நாம எல்லாம் கூட நம்ம வீட்டுல பெரியவங்களை ஃபாலோ பண்றோம் இல்லையா? சோ நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க பொய் பேசக்கூடாது அப்படின்ட்டு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா? ஆனா அந்த பெரியவங்களே வந்து நான் யாராவது என்னை பத்தி கேட்டாங்கன்னா போன்ல நான் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது குழந்தைக்கு என்ன ஆகும்? கன்ஃபியூஷன் தான் வரும் இல்லையா? இது சாதாரணமா நம்ம பௌதீகத்திலே. சோ நாம என்ன சொல்றோமோ அதன் பிரகாரம் நாம கண்டிப்பா பரிபாலிக்கணும். அது போல இங்க பகவான் வந்து செயல்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அனைத்தும் அவருடைய ஆற்றலால் தான் இயங்கின்னு இருக்கு. அவர் ஒருத்தருக்கு தான் இந்த கண்டிஷன் வந்து பொருந்தும், வேற யாருக்குமே பொருந்தாது. ஆனாலும் அவர் செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் இல்லையா? பார்த்த சாரதி ஆனார், அதே மாதிரி தூதுவன் ஆனார் இல்லையா? அந்த மகாபாரத போரையே வந்து நடத்தினார் இல்லையா? சோ இவ்வளவு தர்மத்தை நிலைநிறுத்தினார். ஏன் வந்து பகவான் வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து அதாவது தேவகியினுடைய கருளை ஏன் அவதரித்தார் அப்படிங்கிறது. சிவனுக்கு வந்து அப்பா அம்மா எல்லாம் கிடையாது. அதுக்கு கூட ஒரு பாட்டு கூட உண்டு. தந்தை தாய் இருந்தால் உனக்கு இந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயான்னு ஒரு பாட்டு இருக்கு மாதாஜி. பாபநாச சிவனோ யாரோ பாடினது அந்த மாதிரி. ஆனா பகவான் வந்து தன்னை வந்து அந்த மாதிரி எல்லாம் இல்லாம மக்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும்னு சொல்லிட்டுதான் வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக பிறந்து ஒரு இல்லறத்துல ஈடுபட்டு எல்லாத்துக்கும் தான் ஒரு முன்மாதிரியா இருக்கிறது மாதிரி அவர் இது பண்றாருன்னு நான் எதுலயோ கேட்டேன் மாதாஜி. ஆனா சிவனுக்கு அப்படி இல்லை, யாரும் இல்லை, அப்பா அம்மா இல்லை. ஒரு பாட்டு கூட அந்த மாதிரில உண்டு மாதாஜி அவருக்கு. பகவான் அதாவது சுத கோஸ்வாமி சொல்றார். அந்த சுத கோஸ்வாமி நைமிஷாரண்யத்துல இருக்கக்கூடிய ரிஷி முனிகளுக்கெல்லாம் அவர் எடுத்து வர சென்றிருக்கார் இல்லையா? ஆனா சுத கோஸ்வாமி என்ன காரணம் சொன்னார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது நம்ம பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்டுதாம் தர்ம சம்ஸ்தாபனஸ்தாய சம்பவாமி யுகே யுகே 3 காரணங்கள். ஆனா மெயின் காரணம் வந்து அதாவது பக்தர்களை ரட்சிப்பதற்கு தான் இல்லையா? அதனாலதான் மெயினா வர்றதே இது. வந்து நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம். அங்கேயுமே வந்து சத்வகுணோனி அப்படின்ற அந்த வார்த்தை அந்த இதுல இருக்கு. ஸோ எத்தனாவது சாப்டர் அது நம்ம படிக்கிறது? ஃபர்ஸ்ட் செகண்ட் சாப்டர்ல நம்ம படிச்சோம்ல இப்ப ரீசெண்டா தான். ஸோ அதுல வரும் சுத கோஸ்வாமி சொல்வார் சத்வகுணோனின் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு, ஒன் ஆஃப் தி ஸ்லோகால இருக்கு. ஸோ சத்வகுணத்தை கொண்ட அந்த பக்தர்களை வந்து ரட்சிக்கிறதுக்காக தான் பகவான் அவதரிக்கிறார். இது வந்து ஆஸ் பர் த கோட் பை த சுத கோஸ்வாமி. ஆனா ஜென்ரலா பகவானே வந்து பகவத்கீதையில சொல்லியிருக்கார் இல்லையா? பரித்ராணாய சாதுனாம் இல்லையா? சாதுக்கு என்ன இருக்கும்? அவருடைய குவாலிட்டிஸ் மினிமம் குவாலிட்டி வந்து அதாவது சத்துவ குணத்துல இருப்பாங்க. விடுதலை அடைந்த நிலையா இருந்தா சுத்த சத்துவத்துல இருப்பாங்க இல்லையா? இதுதான் நினைக்கணும் நம்ம. இப்படி நீர் தோன்றுகின்றீர், பகவானுடைய பெருமைகளை வந்து பாடுறார் யாரு? நாரத மகரிஷி இல்லையா? உமது பாத தாமரைகளில் சரணடைந்திருப்பவன் உன்னத சமநிலை அடைகின்றான். ரொம்ப அற்புதமான வரி இது
இல்லையா? பகவானுடைய திரு பாதங்களை யார் அடைந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து சமநோக்கு பார்க்கக்கூடிய அந்த பக்குவம் வந்து கிடைக்க பெறுகிறார்கள். ஏன்னா பகவான் யாரையுமே பேதம் பார்க்கறது கிடையாது. எறும்புக்கும் வந்து அவர் வந்து ரட்சணை உண்டு, அவர் கொடுப்பாரு. அதே மாதிரி பிரம்மா வரைக்குமே எந்த பாகுபாடுமே கிடையாது பகவான் ரட்சிக்கிறதுல, இல்லையா? மேலும் உமது அதாவது உன்னதமான நிலை அடைகின்றான். அவன் ஜட இயற்கையின் குணங்களின் பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு நிற்கின்றான். அன்பார்ந்த பகவானே, நீர் எல்லையற்றவர். இதெல்லாம் புகழ ஆரங்கள் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. உமது மகிமைகளுக்கு எல்லையில்லை. நம்ம திரும்ப திரும்ப நிறைய படிக்கிறோம். ஆனா கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு எழுத்துக்கள் மூலியமா படிக்கும் பொழுது நம்முடைய உணர்தல் பாத்தீங்கன்னாக்கா அதாவது அவருடைய குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம எண்ணி எண்ணி பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பேரானந்தம் கொள்ளும், இல்லையா? சோ நாம தியான பயிற்சிகள் எல்லாம் செய்யும் பொழுது பகவானுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே எண்ணலாம். அவருடைய திரு பாதங்களை எண்ணிக்கொண்டு உத்தமமான அவருடைய இயல்புகளை நாம நமக்கு ஏதோ ஒண்ணு தாட் ப்ராசஸ் கண்டிப்பா போகும், இல்லையா? அந்த தாட் ப்ராசஸ் இப்படி நாம அவருடைய லீலைகளையோ இல்ல அவருடைய நாமங்களையோ அவருடைய அதாவது நாமத்தை வந்து போக்கஸ் பண்ண முடியல அப்படின்னும் பொழுது நமக்கு மைண்ட் டிஸ்ட்ராக்டா இருக்குன்னா அவருடைய உத்தமமான லீலைகள் எல்லாம் நம்ம மனசுல கொண்டு வரணும். பாஸ்ட் டைம்ஸ் அவருடைய ஆடைகள் மாதாஜி, ஆடைகள், அலங்காரம் எல்லாமே கொண்டு வரணும். அதாவது எஸ் எல்லாமே, இல்லையா? அவருடைய ரூபம், நாமம், செயல்கள், லீலைகள் இந்த நான்கையுமே நம்ம நினைவில் கொள்ளணும். சோ நான் ஸ்மரணம் பண்ணும்பொழுது இப்படியெல்லாம் நம்ம ஸ்மரணம் பண்ணணும், இல்லையா? மேலும் இந்த நித்தியமான சிறையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அவர்கள் உமது பாதங்களை புகலிடமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு தஞ்சமளிக்க வல்லவர் நீர் ஒருவரே. பகவானுடைய திருப்பாதங்களை அடைஞ்சா மட்டும்தான் நமக்கு விடுதலை, இல்லைன்னா கிடையாது. அதுதான் மினிமம் குவாலிபிகேஷனும் கூட. நம்ம மினிமமா ஒரு பக்தனா வந்து நாம எதிர்பார்க்கறதும் அவ்வளவுதான். ஒரு உத்தமமான பக்தர் வந்து விடுதலை கூட எதிர்பார்க்க மாட்டார். ஆனா ஃபர்ஸ்ட் லெவல்ல இருக்கக்கூடிய பக்தர் அட்லீஸ்ட் இந்த சங்கடத்துல இருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்குமா அப்படின்னு வந்து யோசிப்பார், இல்லையா? மேலும் வந்து ஆத்மாக்களில் தஞ்சம் அளிக்க வல்லவர். எனவே எனக்கு என்ன சேவை செய்ய வேண்டும் என்று மிகுந்த அன்புடன் நீர் என்னிடம் கேட்டீர். நான் என்றும் உமது திருவடிகளை, இப்போ நாரதர் சொல்றார், நான் என்ன செய்யணும்னு வந்து பகவான் கேட்கும் பொழுது அதுக்கு நாரதர் சொல்றார், எப்பொழுதுமே உன்னுடைய திருவடிகளை மறவாமல் இருக்க வேண்டும், அது இதுவே நான் வேண்டுவதுன்னு சொல்றார். சோ நாம் எல்லாரும் கூட அதுதான் நினைக்கிறோம். சோ பகவானுடைய இப்ப நம்ம இங்கேயே பிரார்த்திக்கலாம், பகவானே உன்னுடைய திருவடிகளை நான் எப்பொழுதுமே வந்து மறவாமல் இருக்கக்கூடிய வரத்தை எனக்கு வந்து அருள் புரியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட நாம கேட்கணும். கேக்குறாரு. ஆமா, ஆக்சுவலி சைத்தன்யருக்கும் வேண்டாம். ஆமா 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 எப்பவுமே இறைவனை எண்ணக்கூடிய, இறைவனுக்கு தொண்டு புரியக்கூடிய அந்த ஒரு இதுதான் சைத்தன்ய மகாபிரபுவும் கேட்கிறார். உண்மையிலேயே சைத்தன்ய மகாபிரபுக்கும் கிருஷ்ணருக்கும் வேறுபாடே கிடையாது. அவர் என்னெல்லாம் பாஸ்ட் டைம் செய்தாரோ அதே பாஸ்ட் டைம்ஸ் தான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவும் செய்துட்டு இருக்கார், இல்லையா? நம்ம படிக்கும் பொழுது நீங்க எல்லாமே பார்க்கலாம். சர்வம பட்டாச்சாரியா, ராமானந்தராய். ராமானந்தர் யாரு? விஷாக சகி, இல்லையா? யாருடைய அதாவது பாவத்துல, இல்லையா? அடுத்து வந்து அஸ்வர்த இது கிருஷ்ணரோட மேப் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவர் வந்து அர்ஜுனர். இந்த ரெண்டு நிலைகளை பத்தி நாம, இல்லையா, இது ரெண்டுமே நம்ம படிச்சிருக்கோம். அந்த பாவம் கொண்டு வந்து வந்திருக்கிறவர் அவர் வந்து. சோ இப்படி இதெல்லாம் உண்மை. இன்னைக்கு ஒரு அதாவது நம்ம அர்ச்சனா மாதாஜி தான் நினைக்கிறேன் இன்னைக்கு கேட்டது கிளாஸ்ல. அதை மோஸ்ட்லி ஐ திங்க் ராதிகா மாதாஜி எடுத்தா கிளாஸ் ஆங்க, இல்லையா? அப்போ ஐ திங்க் நான் இன்னைக்கு கேட்க கூட முடியல என்னால, கெஸ்ட் எல்லாம் வந்துட்டதுனால கனெக்ட் ஆயிருந்தேன வழி. அவங்க கிளாஸ் எடுத்தது ஒரு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு லாஸ்ட் செவ்வாய புதனே எடுத்தாங்க இல்லையா அவங்க கிளாஸ். இது கௌர பூர்ணிமாக்கு. அதுல வந்து பாஸ்ட் டைம்ஸ், அதுல வந்து பாஸ்ட் டைம் ஸ்டோரி அவங்க எடுத்தாங்களா வேற யாரும் எடுத்தாங்கன்னு தெரியல. அதாவது அவங்க கேட்ட கேள்வி, அவங்க கேட்டாங்க எப்படி வந்து நான் வந்து இத வந்து அக்செப்டன்ஸ் பண்ணிக்கிறது, கிருஷ்ணர் லீலைகளை வந்து நம்மளால ஏத்துக்க முடியும், இல்லையா? கண்டிப்பா ஏத்துக்க முடியும். ஏன்னா நம்ம கிருஷ்ணரை வந்து நம்ம இது பிரகாரம் நம்ம இங்கேயும் வந்து சவுத் இந்தியாலையுமே நம்மளால அவர் ஏத்துக்கக்கூடிய பக்கம் நமக்கு உண்டு. ஆனா சைத்தன்ய மகாபிரபுடைய லீலைகளுமே கிருஷ்ணருடைய லீலைகளோட நம்ம ஒத்து பேசுறோம். நம்ம அவர்தான் இவங்க, அவர்தான். இப்ப வந்து ரூப கோஸ்வாமி தான் ரூப மஞ்சரி, இல்லையா? லவங்க மஞ்சரி வந்து சனாதன கோஸ்வாமி அப்படிங்கறது எல்லாமே நம்ம வாசிக்கிறோம், இல்லையா? பாவங்கள் இதெல்லாமே. ஆனா உண்மையிலே இவங்க எல்லாருமே அந்த மஞ்சரி தானா அப்படின்னு நாம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து கேட்டாங்க. அதுக்கு பிரேமா மாதாஜி அழகா பதில் சொன்னாங்க. இத யாரு இந்த சைத்தன்ய பாகவதம் வந்து எங்க வச்ச புக்கு உள்ள வச்சுட்டேன்னு நினைக்கிறேன்.
மாதாஜி அவர் அதை எழுதுன சொல்லி கொடுங்க மாதாஜி. கண்டிப்பா பாகவதம் தான் உங்களுக்கு எடுக்கணும்னு இருக்கேன் நான். சைத்தன்ய பாகவதம் தான். ஏன்னா அதுலதான் நிறைய பாவங்கள் எல்லாம் உண்டு இல்லையா? நீங்க எல்லாரும் ஆல்ரெடி இதை வாசிச்சுன்னு வந்துன்னு இருக்கீங்க. மறுபடியும் நான் சைத்தன்யா இது நீங்க பாகவதம் வாசிக்கல இல்லையா? பாகவதம் சொல்லி அதனால கொடுங்க மாதாஜி. நான் பாகவதம் புக்கு வேற எவ்வளவு புக்கு மாதாஜி? 7 புக்கு மாதாஜி டோட்டலா. அப்பா இது 7. பாகவதத்துல 7 புக்கா மாதாஜி? ஆமா, நீங்க நிதானமா இந்த நம்ம இன்னும் எவ்வளவு இருக்கு இப்ப 70 கிட்ட பாப்போம், வந்தாச்சு முதல் இல்லையா? கொஞ்சம் நல்லா இருந்தா வாங்கிக்கலாம் மாதாஜி. ம். இல்ல நான் இன்னும் வாசிக்க தொடங்கல, இப்பதான் எடுத்திருக்கேன். சோ அதுல ஸ்லோகம் இருக்கு, மீனிங் இருக்கு. அப்படின்னா இந்த சைத்தன்யருடைய இது மாதிரி கிடையாது, நல்ல வேற விதமா இருக்கு. அதுல வந்து இட் இஸ் அதான் டோட்டலி இதுல ஒரு மாதிரி. இருக்கிறது அதுல இருக்காது இதுல ஆமா இருக்கிறது அதுல இருக்காது மாதாஜி. ஆமா, அதனால ரெண்டுத்துமே நம்ம படிச்சோம்னா இன்னும் நல்லா சுலபமா நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஓகே, எந்த சோ புத்தகம் வாங்கிக்கணும் மாதாஜி? சைதன்ய பாகவதம் வாங்குறதா, சைதன்ய புஸ்தகம் வாங்குறதா? சைத்தன்ய சரிதாம் சரிதாமிரதம் சரிதாமிரதம். மாதாஜி, நீங்க சைத்தன்ய சரிதாமிரதம் நீங்க வேதா பேஸ்லயே படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே. சோ நீங்க உங்களுக்கு இங்கிலீஷ் வரும், இங்கிலீஷ் வரவங்க வந்து இங்கிலீஷ் புக் வாங்க வேணாம், சைத்தன்ய பாகவதம் வாங்கிக்கோங்க. சைத்தன்ய பாகவதம் இல்லன்னு நினைக்கிறேன் வேதா பேஸ்ல. தமிழ்ல இருக்கா மாதாஜி? வேதா பேஸ்ல இல்லையா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இல்ல நினைக்கிறேன், சைதன்ய பாகவதம் இல்லன்னு நினைக்கிறேன் மாதாஜி. எனக்கு மாதாஜி தெரிஞ்சு தமிழ்ல வேற இது பாகவதம் இருக்கா மாதாஜி? இருக்கணும் மாதாஜி, இருக்கும். நான் வந்து ஓ. அங்க வாங்கும்போது இங்கிலீஷ் தான் வாங்கினேன். எங்கன்னா இப்ப விருந்தாவனத்துக்கு போனேன் இல்லையா? ஓகே. நீங்க அங்கிருந்து வாங்கினீங்களா மாதாஜி சைதன்ய பாகவதம்? அப்பா அதுதான் சொல்றாங்க வாங்கினேங்க. அப்படியா? அப்ப இல்ல, நான் வந்து சைதன்யா சரதாமிரத்துக்கு சொல்லியிருக்கேன், அதனால கேட்டேன். இங்க இஸ்கான்ல வந்துட்டு ரேவத்ல இப்ப வந்து கௌர பூர்ணிமாக்கு வந்து டிஸ்கவுண்டட் ரேட்ல கொடுக்குறாங்க. ஆக்சுவலா 4000 ரூபாய், அதெல்லாம் குறைச்சு 2500 ரூபாய் வரைக்கும் வருது. பரவாயில்ல, அப்ப இப்ப வாங்கி அப்பதான் வாங்கணும். அதான் நீங்க சொல்ற மாதிரி அது வெப்சைட்ல படிக்க முடியும். பாகவதம் கிடைச்சா தேவலாம். நீங்க பாகவதம் வாங்கியிருக்கீங்களா? இல்ல நாங்க சரிதாமிரதம் தான் வாங்கியிருக்கோம். இல்ல மாதாஜி வாங்கியிருக்காங்க. மாதாஜி வாங்கிட்டாங்க. இந்த கிருஷ்ண பாகவதம் படிக்கிறதுக்கு ரொம்ப நாழி ஆகுது. ஆமா, இங்க எங்கேயும் இல்ல, அது இதுல இல்ல, இதுல இல்ல, இதுல இல்ல. அப்ப வேதா பேஸ்ல இருந்து எடுக்க முடியாது. வேதா பேஸ்ல இருந்து எடுக்க முடியாது கண்டிப்பா, சரியா? அதனால நம்ம அதை படிக்கலாம். பாகவதம் கூட முடியாது. பாகவதம் எழுதினவரு பிருந்தாவனதாசர். கரெக்ட் கரெக்ட், அதான் பேரு பக்கா எழுந்து போய் பாக்குறோம், விருந்தாவனதாஸ். சோ அப்படி அவங்க கேட்டதுக்கு மாதாஜி சொன்னாங்க, சோ அதாவது அத்தாரிட்டியை வந்து நாம வந்து அக்செப்ட் பண்ணிக்க பழகணும் இல்லையா? சோ அவங்க வந்து உண்மையை கண்டவர்கள் இல்லையா, தத்துவ தர்ஷிகள். அப்படிப்பட்டவங்க எடுத்துரைக்கிறதுல வந்து கண்டிப்பா உண்மை இருக்கும். ஸோ வி கேனாட் கொஷின் த அத்தாரிட்டி. அப்படி அத்தாரிட்டிக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்? இப்ப தாய் வந்து தகப்பன் யாருன்னு குழந்தைக்கு சொல்றது தாய் தான் இல்லையா? அப்ப அம்மாவை வந்து நாம பிலீவ் பண்ணுவோம். இவர் தான் அப்பான்னு அம்மா சொல்லும்போது நம்ம ஏத்துக்கிறோம் இல்லையா? அதுல நமக்கு ஏதாவது டவுட் வருதா? ஒரே % கூட டவுட் வராது, 0% டவுட். அது போலதான் வேத சாஸ்திரங்களுடைய வியாக்கியானங்கள் இதெல்லாத்துலயுமே நாம என்றைக்குமே வந்து டவுட் படக்கூடாது. ஸோ அப்புறமா அவங்க மாதாஜி, டோன்ட் மிஸ்டேக் மீ மாதாஜி, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டு இருந்தான்னு சொன்னாங்க. நத்திங் லைக் தட். ஆனா அவங்க கேட்டது கூட நல்லதுதான், ஏன்னா நிறைய பேர் மனசுல கூட வந்து இருக்கும் இல்லையா? சோ அத வந்து அவங்க மூலியமா அது இன்னைக்கு கேட்கப்பட்டது. சோ நம்ம அத்தாரிட்டிஸை வந்து என்னைக்குமே கொஸ்டின் பண்ணக்கூடாது, அது ரொம்ப தவறு. அது எதற்கு சமம்னா, தாய் தந்தை இன்னார் என்று சொன்ன பிறகு கூட இன்னார் தானா தந்தை அப்படின்ற டவுட்டோட நம்ம நினைக்கிறோம் பாருங்க, அதுக்கு சமம். சோ தாய்க்கு இணை எதுவுமே கிடையாது இங்க இல்லையா? சோ தெர் இஸ் நத்திங். அதனால அதுல ஆத்தென்டிசிட்டி வந்து நம்ம 100க்கு 200% நம்ம எடுத்துக்கணும் இந்த மாதிரி. நான் இங்கிருந்தாலுமே உமது தாமரைகளை என்றும் இடைவிடாது நினைத்திருக்க வேண்டும் என்பதை நான் எனது பிரார்த்தனை. சோ இந்த மாதிரி பிரார்த்தனை தான் நம்ம எல்லாருமே செய்யணும். இத்தனை இடத்துலயுமே நிறைய இடங்கள்ல பார்க்கும்பொழுது பக்தர்கள் எல்லாமே பகவானுடைய திருவடிகளை தான் எப்பவுமே மறவாமல் இருக்கணும், அவருடைய திருவடி தாமரைகளுக்கு தொண்டு புரியணும், இந்த மாதிரிதான் அவங்க கேட்கறாங்களே, பௌதிகத்தை பத்தி அவங்க எதுவுமே சிந்திக்கிறதே கிடையாது. சோ இதெல்லாம் நமக்கு புரிந்து கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு. நம்ம எதை அதிகமா மீது நம்ம ஈடுபாடு கொள்கின்றோம் இல்லையா அப்படிங்கறது எல்லாமே நாம
தெரியும். சோ நாரத முனி பகவான் இவ்வாறு பிரார்த்தித்து அவர் என்ன பண்ணாரு, அடுத்த அறையில போற இல்லையா, ஒவ்வொரு அறையா வந்து பாக்குறாரு. ஆக்சுவலி சைத்தன்ய மகாபிரபுவுமே தனது சிஷ்டாஷ்டகத்துல இல்லையா, சோ அந்த இப்போ மாதாஜி சொன்ன மாதிரி தொண்டாற்ற வேண்டும் என்றுதான் அவர் நினைக்கிறார். அது பிரார்த்தனை. புனிதமடைந்த பக்தன் பிறப்பு இறப்பு என்னும் தொடரிலிருந்து விடுபட வேண்டும் என்று கூட விரும்புவது கிடையாது. அப்படின்னா தேவை கிடையாதுன்னு நினைப்பாங்க. 5 மோக்ஷாஸ் கூட நாட் ரிக்வயர்ட். பக்திரசாமிரத சிந்துல வந்து படிக்கிறோம் நம்ம இல்லையா. அதாவது முக்தி, விதமான முக்திகளோட எனக்கு தேவையே கிடையாது, எப்பவுமே திருத்தொண்டு புரிந்தால் போறோம் அப்படின்ற எண்ணம். மீண்டும் மீண்டும் பிறப்பை பற்றி கூட கவலைப்படுவது கிடையாது. மேலும் பகவானுடைய திருவடி தாமரைகளை மறவாதிருக்க வேண்டும் என்ற ஒரு இது. இந்த ஒரு சென்டென்ஸ் வந்து நம்ம மனசுல ஆழமா பதிய வச்சுக்கணும் இல்லையா. அப்புறம் ருக்மணி மாலையை விட்டு போறார். பக்கத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாளிகையிலுமே அவர் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு செயல்களை வந்து பாக்குறார் இல்லையா. ஒரு இடத்துல வந்து மனைவிக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி, ஒரு இடத்துல வந்து அவரே வந்து அதாவது கொடுத்துருக்கிறது எல்லாமே ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்கு. நான் எல்லாத்தையும் ரீகலெக்ட் பண்ண முடியல என்னால இல்லையா. உத்தவரோட இருக்க அந்த சம்பாஷணையோட இருக்காரு இல்லையா. சில இடத்துல தானங்கள் குழந்தைகளோட கொஞ்சிட்டு இருக்கா, விளையாடிட்டு இருக்காரு. இந்த எல்லாமே அவரே ஒரு குழந்தை மாதிரி தான், அவரும் இன்னொரு குழந்தையோட விளையாடிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுல அப்படின்னு. எப்பவுமே கண்ணனை நம்ம குழந்தையாதான் பார்ப்போம் இல்லையா. நம்ம கண்ணனுடைய தமிழ் பாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கண்ணா அப்படின்ற போதே நமக்கு அவரை குழந்தையாதான் நம்மள பாவிக்க வைக்க முடியுமே ஒழிய நம்மளுடைய தகப்பன் ஸ்தானமோ இல்ல வந்து இந்த நாயிகா பாவத்துக்கு கூட நம்ம நிறைய போக மாட்டோம் இல்லையா. ஆனா அந்த வாத்சல்ய ரசம் வந்து நமக்கு பில்டின் குவாலிட்டியா தமிழ்ல எஸ்பெஷலி நான் பார்த்த வரைக்குமே இல்லையா. ஒரு கை குழந்தைன்னு ஒரு பாட்டு இல்லையா. அந்த மாதிரி எப்பவுமே வந்து நம்ம கண்ணனை வந்து அந்த மாதிரிதான் நாம அந்த பாவத்துலதான் நம்ம பார்ப்போம் இல்லையா. சோ சில இடங்கள்ல வந்து தியானம் பயிற்சி, ஏன் அவர் தியான பயிற்சி அவரே அதாவது அஷ்ட சித்திகளை பெற்றவர், அவர் ஒன்னும் தியானம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அது பின்னாடி வருது மாதாஜி அடுத்த இதுல. ஆனாலும் அவர் ஏன் செய்யறாருன்னா அவர் ஒரு ரோல் மாடல். இப்ப மாதாஜிக்கா சொன்னாங்க இல்லையா 3.21 ஸ்லோகம், இந்த ஸ்லோகம் தான் அவரே ஒரு முன்மாதிரி. அவர் செயலாற்றாமல் விட்டால் அவரை பார்த்து எல்லாருமே அந்த மாதிரிதான் ஆயிடுவாங்க. சிலது எல்லாமே வந்து அவரே ஒரு கிரகஸ்த தர்மம் என்ன செய்யணுமோ அத்தனையுமே அவர் செய்திருக்கார். இதுல எதுவுமே வந்து அவர் விட்டு வைக்கல இல்லையா. தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் இதெல்லாமே செய்யறார். ஓரிடத்தில் கிருஷ்ணர் தன்மைகளின் வியாபகங்கள் தேவர்களை மகிழ்விப்பதற்கான யாகங்கள் நடத்தி கொண்டிருந்தார் இல்லையா. சில இடங்களில் அவர் கிணறு வெட்டுதல், பிரயாணிகளை வசதிக்காக தங்குமிடம், தோட்டம் அமைத்தல், இந்த செயல்கள் எல்லாமே செய்திருக்கார் அவருடைய ஆட்சியில இல்லையா. இவ்வுலக நன்மைக்கு பெறுவார்கள், அதாவது இவற்றை நிறைவேற்றுபவர்கள் தாம் விரும்பும் இக உலக நன்மைகளை பெறுவார்கள். ஒரு இடத்தில் கிருஷ்ணர் சத்திரிய அரசர் இல்லையா, அவருக்கு பிராமணிக்கல் குவாலிட்டி உண்டு, சத்திரிய தன்மை உண்டு இல்லையா. இந்த எல்லாமே வந்து அவர் ரொம்ப அழகா கிரகஸ்த தர்மத்தையுமே ரொம்ப அழகா வந்து பாக்குறார். சில மிருகங்களை பலியிடுவது போன்ற குறிப்பிட்ட சில காரணங்களுக்காக கொல்வது அனுமதிக்கப்பட்டிருந்தது. சத்திரியர்கள் யுத்த களத்தில் பகைவர்களை இரக்கமின்றி கொள்ள வேண்டிய இருந்தால் அவர்கள் காடுகளில் மிருகங்களை கொன்று பழகுவது அனுமதிக்கப்பட்டிருந்தது இல்லையா. அதுவும் ரெஸ்ட்ரிக்டடா இதுதான் பண்ணணும்ன்றதும் இருந்தது, யார வேணாலும் கொல்றது கிடையாது. ஒரு சந்தர்ப்பத்தில் நாரதர் யோகேஸ்வரரான கிருஷ்ணர் மக்களின் நடவடிக்கைகளை மாளிகையை நடப்புகள் ரகசியமாக அறிவதற்காக தன் உடைகளை மாற்றி மாறுவேடம் பூண்டு வந்ததையும் நாரதர் காண நேர்ந்தது. சில எல்லா உயிர்வாழிகளும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பகவான் கிருஷ்ணர் தம் சக்திகளை வெளிப்படுத்துவதற்காக உலகில் சாதாரண மனிதனாக அவதரித்து ஆற்றிய செயல்கள் எல்லாம் நாரத மகரிஷிக்கு வந்து கண்டார். அவர் வந்து புன்னகன் பகவான் பின்வருமாறு பேசுறார். அந்த பேராகிராஃப் நம்ம அழகா இருக்கு, படிக்கலாம். அன்பார்ந்த பகவானே, யோகேஸ்வரரே, யோகிகளின் தியானத்திற்குரிய பரம்பொருளே, பிரம்மதேவர், சிவபெருமான் போன்ற சிறந்த யோகிகளும் கூட உமது யோக சக்தியை அளவிட முடியாது இல்லையா. ஆனால் உமது கருணையால் நான் உமது பாத கமலங்களில் எப்பொழுதும் உமது தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் உமது சக்தியின் திறன்களை நீர் எனக்கு காட்டி அருளினீர். குவாலிஃபிகேஷன் இங்க என்ன, இந்த பேராகிராஃப்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நாம குவாலிஃபை ஆனாதான் இறைவனுடைய லீலைகளை எல்லாமே புரிந்து கொள்ளக்கூடிய அந்த பாவம், அதனுடைய நோக்கம், இந்த லீலையினுடைய நோக்கம் என்ன, இதுல இருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கணும், நமக்கு என்ன கருத்து நம்ம எடுத்துக்கணும் இல்லையா, வாழ்க்கையில நம்ம அதை எப்படி உபயோகப்படுத்தணும் இல்லையா, அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் இல்லையா, அப்படிங்கறது எல்லாமே இறைவனுடைய லீலைகள்ல இருந்து நாம் தெரிஞ்சுக்கணும். சோ அதை பத்தி இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்றாரு.
உமது தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் உமது சக்தியின் திறன்களை நீ எனக்கு காட்டி அருளினீர். அன்பார்ந்த பகவானே, நீர் எல்லோராலுமே வணங்கப்படுகிறீர். 14 லோகங்களிலும் உள்ள, அதாவது ஒரு அண்டத்துல 14 லோகங்களிலும் உள்ள தேவர்களும் பிரதான தெய்வங்களும் உமது பரமமான மகிமைகளை முற்றிலும் அறிவார்கள். உமது புகழை உலகெங்கும் பரப்ப விரும்பும் என்னை ஆசீர்வதிப்பீராக. இல்லையா? லோக சஞ்சாரம் பண்றார் இல்லையா? எல்லா இடங்களையுமே நன்மை, எத்தனையோ பேரை அவர் அவருடைய சிஷ்யர்களா பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை நான் மேலும் மேலும், பிரகலாத் மகாராஜ், துருவ மகாராஜ் இல்லையா, அடுத்து மிருகாரி, வியாசதேவர் இல்லையா, இப்படி எத்தனையோ பேருக்கு அவர் அருள் இருக்கார். சோ அந்த பிராச்சீன பரித் அடுத்து நம்ம படிப்போம். அடுத்த இந்த புக்லயே இப்ப நம்ம 4th கேண்டோல 2nd புக் படிக்கிறோம் இல்லையா, அதுல படிப்போம் நம்ம. சோ தேவர்கள் முனிவர்கள் தர்மங்கள் போதிப்பவனும் அவற்றை முழுமையாக பின்பற்றவும் நடைபெற செய்பவனும் உயர் அதிகாரி நானே என்பதை நீர் அறிவீர். உலகினர் எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு எடுத்து காட்டுவதற்காக நான் அவற்றை கடைபிடிக்கிறேன். பகவானே சொல்றார், நான் இங்க எதுவும் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னாலும் நான் ஏன் கடைபிடிக்கிறேன்னாக்கா, என்னை பார்த்து அவர்களும் அவங்களுடைய வாழ்க்கையில இதே மாதிரி செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக நான் கடைபிடிக்கிறேன். ரொம்ப அழகா சொல்றார். என் சக்தியின் இந்த வெளியீடுகளை கண்டு நீ திகைப்படையல் ஆகாது, இதுவே என் விருப்பம் அப்படின்னு சொல்றார். சோ இந்த ஒரு நிலையில இருந்து நம்ம பார்க்க, உண்மையிலேயே அவருடைய வாழ்க்கை அடுத்தவர்களுக்கு ஒரு உதாரணம் இல்லையா? சோ ஒரு மனைவியை சாதிக்கிறதே இந்த காலகட்டத்துல ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஒரு மனைவியை அதாவது நல்ல விதத்துல நடத்தி பிள்ளைகளை நல்ல விதத்துல பேணி காத்து அவங்களை நல் மார்க்கத்துல இட்டு போறது ஒரு கணவனாக இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு அது. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல 16,108 மனைவிமார்களை 16,000 விரிவங்கங்களாக ஆகி ஒவ்வொரு இடத்திலும் ஒரே சமயத்துல அவர் கிரகஸ்த தர்மத்தை பரிபாலித்தார் என்றால் அதை நம்ம யார்கிட்டயுமே கம்பேரே பண்ண முடியாது இல்லையா? சோ அதுதான் அவருடைய யூனிக்னஸ். சோ துவாரகையில் கிருஷ்ணர் வாழ்ந்த முறை பற்றிய விவரங்களை சுகதேவ கோஸ்வாமி யாருக்கு எடுத்து உரைச்சின்றிருக்கார்? பரீட்சித் மகாராஜுக்கு எடுத்து உரைச்சின்றிருக்கார். கூறிய பொழுது முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் தம் உள்ளுர சக்தியால் பௌதீக பிரபஞ்சத்தில் அவதரித்து, உள்ளுரை சக்தின்னா அந்தரங்க சக்தியால் இந்த பௌதீக பிரபஞ்சத்துல எந்த மாதிரி அவதாரம், அவர் பௌதீக உடல் கிடையாது, ஆன்மீக உடலை கொண்டு வருவார். வாழ்வில் ஒருவன் தன் இறுதி இலக்கை அடைவதற்கு கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை தாமே அனுசரித்து வாழ்ந்து காட்டினார். சோ இந்த சாப்டர்ல நம்ம அதுதான் பாக்குறோம். அவர் எவ்வாறு தன்னுடைய குடும்பத்தை நடத்தி காட்டினார் என்பதை ரொம்ப அழகாக நாரதருடைய அவருடைய விசிட் அப்படின்னா அந்த இடத்துக்கு அவர் வரார் இல்லையா, மாளிகைகளை எல்லாமே பாக்குறார், செல்கிறார். மாளிகைக்குள்ள செல்றக்கூடிய அந்த செயலை இந்த நமக்கு எடுத்துரைக்கிறது என்பதை விளக்கினார். துவாரகையில் 16,000க்கும் அதிகமான ராணியர் தன் பெண்மையின் வசீகரங்களை பகவான் கிருஷ்ணருக்கு பரமமான சேவை புரிவதில் பயன்படுத்தினார்கள். அவரும் தன் கருணையால் அவர்களுக்கு ஆதர்ஷ கணவனாக, ஆதர்ஷன்னா என்ன மாதாஜி? சோ எனக்கு தெரியல. பிரியமுள்ள கணவனாக அவர்களுடன் குடும்பம் வாழ்க்கையை நடத்தினார். ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர வேறு யாரும் இவ்வித விளைகளை புரிய முடியாது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சோ இந்த இப்பெல்லாம் கிருஷ்ணரை நினைக்கும் பொழுதெல்லாம் அதாவது பிருந்தாவனம் ஸ்ரீ மதுராவை எண்ணக்கூடிய ஒரு மனசு வருது. இந்த பிருந்தாவன யாத்திரை பெரிய மனமாற்றத்திற்கு ரொம்பவுமே உதவுன்றத ஒரு நம்ம பெரிய மனசு மாறலனாலும் அதன் தரப்பில் ஈடுபாடு கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஐ திங்க் யாரெல்லாம் பிரயாணிச்சாங்களோ அவங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா ஏற்பட்டிருக்கும் இல்லையா? சித்திரலேகா மாதாஜி, உங்களுக்கும் எப்படி இருக்கு பிருந்தாவனத்துக்கு போய் வந்த பிறகு? ஹவ் ஆர் யூ ஃபீலிங்? ஐ அப்ரிஷியேட் வித் சித்திரலேகா மாதாஜி இன்னைக்கு ரேவதி மாதாஜியோட வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்க. அவங்களால முடியாது அந்த மாதிரி. ஆமா, அவங்களால போக முடியாது. ஷீ இஸ் டோட்டலி டிபெண்டன்ட் பர்சன். ஆனாலும் அவங்களுக்கு அந்த போகணுன்ற அந்த உள்ளம் அந்த இருந்தது இல்லையா? ஐ டோட்டலி அப்ரிஷியேட்டர் ஆக்சுவலி. ஸோ போயிட்டு ரேவதி மாதாஜியை பார்த்துட்டு, ஸோ இன்னும் அவங்களுடைய பிள்ளைகள் எல்லாமே இன்னும் இன்னைக்கு ஒருத்தர், அதாவது ஈவினிங் ஒரு பையன் வருவான், நாளைக்கு ஒரு பையன் வருவான், வந்த பிறகு நடக்கும் அப்படிங்கறத ரொம்ப அழகா அங்கே இருக்கணும்னு கூட நினைச்சாங்க. நாங்க அப்படி அந்த அளவுக்கு அந்த பரோபகாரம் என்பது நமக்கு அந்த இயல்பு கண்டிப்பா இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம உதவி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு இது. ஆனா அந்த இடத்துல அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால அவங்க பரவாயில்லைன்னு சொன்னதுனால வந்துட்டாங்க அவங்க.
சோ அது மாதிரி நம்ம வந்து அந்த பிருந்தாவன யாத்திரை வந்து பெரிய மனமாற்றம். அன்பு என்பதை வந்து நமக்கு அந்த இடத்துல நம்ம நிறையவே கத்துக்கலாம். அன்பு எப்படி செய்யணும், அந்த பாவத்தை எப்படி கொண்டு வரணும்ன்ற அந்த உணர்வு வந்து அங்க ஏற்படுத்தி கொடுக்குது. நீங்க அங்க போனீங்கன்னாக்கா ராதா ராணி கி ஜெய் அப்படிதான் சொல்லுவாங்க. யாருமே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கி ஜெயின்னு யாருமே சொல்லவே இல்லை. நீங்க யாராவது கேட்டீங்களா? சித்திரலேகா மாதாஜி எங்கேயாவது மாதாஜி கேட்டீங்களா? அந்த சேனல் இருக்கு மாதாஜி, அதுல எப்ப பார்த்தாலும் ராதா ராதே ராதே ராதேன்னு அப்படியே தான் சொல்றாங்க மாதாஜி. ஆமா, பிருந்தாவன சேனல். பிருந்தாவனத்துல வந்து ராதையினுடைய ஆட்சி. ஓகே, அவங்களுடையதுதான். சோ மேலும் அங்க விருந்த தேவி அவங்கதான் அதெல்லாமே ஏற்பாடு பண்ணுவாங்க. விருந்த தேவி துளசி தேவி தான் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. சோ பகவானுடைய திருப்பாத கமலங்கள்ல எப்பொழுதுமே துளசி இல்லையா? சோ ஷீ இஸ் அ கிரேட் டிவோட்டி. அதனால நமக்கு எப்பயாவது இது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு எப்பயாவது உடம்பு முடியாம அதுக்கப்புறம் வந்து ஜபம் பண்றதுக்கு முடியாம போச்சுன்னா என்ன பண்ணுங்க, உங்க வீட்டுல துளசி மாடத்தை வந்து சுத்திக்கிண்டே 1 or 2 ரவுண்ட்ஸ் ஜபம் பண்ணுங்க. அப்புறமா உங்களுக்கு உடம்பு நல்லாவே வரும். போக்கஸாவும் உங்களால வந்து பண்ண முடியும். ஜபம், நாம ஜபம். துளசி வந்து நமக்கு வந்து அவளுடைய அருள் வந்து நமக்கு கண்டிப்பா கொடுப்பான். ஸோ திஸ் இஸ் ஒன் ஆஃப் த டிப்ஸ். நீங்க எல்லாம் க்ளோஸ் குரூப்பா இருக்கிறதுனால உங்களுக்கு இதை ஷேர் பண்ணிக்க விரும்புறேன் நான். துளசி தாயாரை நம்ம வந்து சேவிச்சா பக்தி என்பது நமக்கு உத்தரவாதம். அவங்க கண்டிப்பா பக்தி தேவி இல்லையா? அவங்கதான் நமக்கு பக்தியை கொடுப்பாங்க. ஷீ இஸ் அ கிரேட் டிவோட்டி ஆஃப் த சுப்ரீம் லார்ட். அதனால துளசியை வந்து நாம வணங்கணும். பகவான் கிருஷ்ணர் பிரபஞ்ச படைப்பு பரிபாலனம், அதாவது படைக்கிறது காக்கிறது அழிக்கிறது இது எல்லாத்துலயுமே வந்து மூல காரணம். துவாரகையில் ஸ்ரீ கிருஷ்ணர் புரிந்த லீலைகளை பற்றிய செய்திகளை கவனமாக கேட்பவர்களும் இது பலஸ்ருதி இல்லையா? கிருஷ்ண உணர்வை போதிப்பவர்களுக்கு உதவுபவர்களுக்கும் நீங்க எல்லாருமே இஸ்கான் இயக்கத்திற்கு நாம வந்து தொண்டு புரிந்தீங்கன்னாக்கா முக்தியான பாதையில் எளிதில் பயணம் மேற்கொண்டு பகவான் கிருஷ்ணரின் பாத கமலம் என்னும் அமுதத்தை அடைவதற்கெல்லாம் அடைவார்கள் என்பது நிச்சயம். உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க. ஓகே, இதுவே கிருஷ்ணர் என்னும் தலைப்பில் இருக்கக்கூடிய 69வது அத்தியாயத்துக்கான கிருஷ்ணரின் மாளிகைக்குள் நாரத முனிவர் செல்கிறார் என்ற தலைப்பில் இருக்கக்கூடியது வந்து இது நிறைவடைகிறது. வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.